නැවතත් යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ නාමයෙන් ඔබ සියලු දෙනාම ආදරෙන් අපි පිළිගන්නවා. மீண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். ඉතින් අද අපිට විශේෂ දවසක්. இந்த நாளானது எங்களுக்கு விசேஷித்த நாளா இருக்கிறது. ක්‍රිස්තියානි බැතිමතුන් ඇවිල්ලා අද යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ මලවුන්ගේ උත්ථාන වූ දවස ඒගොල්ලන් අද සතුටෙන් සමරන දවසක්. இன்றைய நாளிலும் கூட இன்றைய நாளை குறித்து கிறிஸ்தவர்கள் இந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடக்கூடியதான நாளா இருக்கு. ඒ නිසා අපිට දුක් වෙන්න අයිතියක් නැහැ. எங்களுக்கு துக்கப்படுவதற்கு எந்த விதமான கருத்துகளும் இல்லை. යේසුස් වහන්සේ මෙරිලාම ගිහිලා තිබුණා නම් අපිට පුළුවන් දුක් වෙන්න. இயேசு கிறிஸ்துவானவர் மரித்தே போயிருந்தால் நாங்கள் துக்கப்பட வேண்டும். නමුත් උන්වහන්සේ මෙරිලා ගියා තුන්වෙනි දවස මලවුන්ගෙන් උත්ථාන වුණා නැගිට්ටා. இயேசு கிறிஸ்துவானவர் மரித்தார், ஆனால் மீண்டுமாய் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். ඒ නිසා තමයි ඒ දවස සිහිපත් කරලා අපි සමරන්නේ. அதனால் தான் அந்த நாளை நினைவு கூர்ந்து நாங்கள் அதை கொண்டாடுகிறோம். ඒකට අපි කියනවා ඊස්ටර් සන්ඩේ. அதற்கு நாங்கள் சொல்லுகிறோம் ஈஸ்டர் இல்லையென்றால் பாஸ்கா பண்டிகை என்று சொல்லுவோம். මලවුන්ගේ නැගිටපු දවස. இல்லையென்றால் உயிரோடு எழுந்த நாள் என்று சொல்லுவோம். ඉතින් ඒක අවුරුද්දකට එක සැරයක් අපි විශේෂයෙන් ඒක සමරනවා. ஒரு வருடத்தில் ஒரு முறை நாங்கள் அந்த விசேஷமாக அதை கொண்டாடுகிறோம். අද දවස අපි පසුගිය දවස්වල අපි බැලුවා. நாங்கள் கடந்த கிழமைகளை நாங்கள் பார்த்தோம். යේසුස් වහන්සේ ඔලිව කන්දේදී කොහොමද යාත්‍රා කරේ? இயேசு கிறிஸ்துவானவர் ஒலிவ மலையில எப்படியாக ඊට පස්සේ යූදාස් කාරියෝත කියන රිදීකාසි 30ට කොහොමද යව පෙන්නලා දුන්නේ? யூதாஸ் காரியத்து 30 வெள்ளிக்காசுக்கு எப்படியாய் அவரை காட்டி கொடுத்தார். ඊට පස්සේ මාසිකුරාදා දවසේදී යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ කොහොමද දුක් විඳේ? பெரிய வெள்ளிக்கிழமை அன்று இயேசு கிறிஸ்துவானவர் எப்படியாய் துக்கப்பட்டார். ඉතින් මාසිකුරා දවසේදී උන්වහන්සේ කොහොමද කුරිසිපත් කරේ? அந்த பெரிய வெள்ளிக்கிழமை ஆகும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் எப்படியாய் சிலுவையிலே மரித்தார். කුරිසිපත් කරනකොට කුරිසියේදී යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ දුන්නා වූ ඒ රන් වචන 7ක් ගැනත් අපි මාසිකුරාදා සිහිපත් කරා. இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே அவரை அறையும் பொழுது அவர் அந்த சிலுவையிலே இருக்கும் பொழுது சொன்னதான 7 வார்த்தைகளை குறித்து நாங்கள் பார்த்தோம். ඉතින් උන්වහන්සේ කුරිසියේදී එච්චර වේදනාවෙන් දුකින් ලේ වගුරුමින් උන්වහන්සේ කුරිසිපත් කරපු කට්ටියට සමාව දුන්නා. இயேசு கிறிஸ்துவானவரை அடித்து அவரை துன்பப்படுத்தி அவரை காயப்படுத்தினவர்களுக்கு அவருக்கு மன்னிப்பை கொடுத்தார். ඉතින් දෙවියන්සේ කිව්වා පියාණනි මේ මිනිසුන් මට විරුද්ධව කරන පාපයට ස්වාමිනේ කරුණා කරලා සමාව දෙන්න කියලා පියාණන් වහන්සේලා යාත්‍රා කරා. பிதாவே இவர்கள் அறியாமல் இதை செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று பிதாவினிடத்தில் சொன்னார். අපිට වඩා යේසුස් වහන්සේ වෙනස්. எங்களை பார்க்கிலும் இயேசு கிறிஸ்து மிகவும் வித்தியாசமானவர். අපිට කවුරු හරි ගෙව්වා නම්, எங்களுக்கு யாராவது அடித்தால், කවුරු හරි අපිට බැන්නා නම්, யாராவது எங்களை பேசினால், එපා වෙච්ච වචන වලින් අපිට කවුරු හරි මොනවාරි වචනයක් කියනවා නම්, வேண்டாம் என்ற வார்த்தையிலே எங்களுக்கு ஒரு ஏதாவது வார்த்தை சொல்லி பேசினால், අපි පලිගන්නේ නැත්නම් අපිට නිින්ද යන්නේ නැහැ. அவங்களை பழி வாங்காட்டி எங்களுக்கு தூக்கமே வராது. ඒ නිසා තමයි මම යේසුස් වහන්සේ වෙනස් කියලා කිව්වේ. அதனால் தான் நான் சொல்கிறேன் இயேசு கிறிஸ்துவானவர் வித்தியாசமானவர். යේසුස් වහන්සේව එදා යුදවරුන් එක්කන් ගිහලා ගාලා උන්වහන්සේට තලලා කනට ගාලා එයාට මේ ගෙව්වා යාට. இயேசு கிறிஸ்துவானவரை யூதர்கள் கொண்டு போய் அடித்து அவரை கன்னத்தில் எல்லாம் அறைந்து அநேக காரியங்களினால் ඒ වගේ උන්වහන්සේට කටු ඔටුනුත් ඔළුවට තිබ්බා. அவருக்கு முள்முடியும் சூட்டினார். කසපාරවල් 39ක් යාට ගෙව්වා. 39 கசையடிகள். ඒ බර කුරුසිය ඒ කොල්කතා කන්දට උස්සගෙන යන්න කිව්වා. அந்த பார சிலுவையை கொல்கத்தா மலைக்கு கொண்டு වතුර ටිකක් කිල්ලුවා බොණ්ඩ ඒකවත් බොණ්ඩ දුන්නේ නැහැ. அவருக்கு தாகம் என்று சொல்லி தண்ணீர் கேட்டார், அதை கூட ඉතින් ගොඩාක් උන්වහන්සේට වේදනා කරලා දුක දුන්නා උන්වහන්සේට. இயேசுவானவரை அநேகமாய் வேதனைப்படுத்தி அவரை துக்கப்படுத்தினார்கள். ඊට පස්සේ කුරුසියමුත් යන ගෙව්වා යාට. அதன் பிற்பாடு சிலுவையிலே ஆணிகளினாலே அடித்தார்கள். ඔච්චර වේදනාව දීලා දුක් දීලා කුරුසියේදී ඉඳලා පල්ලෙහා ඉන්න කට්ටියට යා බලලා කියනවා அவ்வளவாய் அவரை துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தினவர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், ස්වාමිනී පියාණනි මේගොල්ලන් කරනක මොකද්ද කියලා දන්නේ නැහැ, මේගොල්ලන්ට සමාව දෙන්න කියලා කිව්වා. பிதாவே இவர்கள் அறியாமல் இதை செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லுகிறார். ඔච්චර කරුණාවන්ත දෙවියන් වහන්සේද? இவ்வளவு கிருபை உள்ள தேவனாய். උන්වහන්සේ දෙවියන් වහන්සේනේ. அவர் தேவன் தானே. උන්වහන්සේට පුළුවන්නේ උන්වහන්සේට ගාපු කට්ටියට පලිගන්න තිබුණානේ. அவரை அடித்தவர்களுக்கு அவர் பழி வாங்கி இருக்கலாமே. නමුත් එහෙම කරුවේ නැහැ. ஆனாலும் அவர் அப்படி එහෙම செய்யவில்லை. කරනවා නම් එයා දෙවියන් වහන්සේත් නැහැ. அப்படி அவர் செய்வார், ஆனால் அவர் தேவனும் இல்லை. ඔබ දෙවියන් වහන්සේගේ දරුවෙක් නම්, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்தால், ඔබ දෙවියන් වහන්සේගේ දරුවෙක් නම්, நீங்கள் தேவனுடைய ඔබ பிள்ளைகளாய் දෙවියන් වහන්සේ වාගේ ජීවත් වෙන්න ඕන. நீங்கள் தேவனைப் போல வாழ வேண்டும். මිනිසුන්ට සමාව දෙන්න ඕන. மனிதர்களுக்கு மன்னிப்பை பெற்று කමා කරන්න ඕන. மன்னிக்க வேண்டும். පලියට පලි ගන්න යන්න ඕන නැහැ. பழிக்கு பழி வாங்காதிருக்க එම වෙලාවම සමාව දෙන්න කියලා තමයි යේසුස් වහන්සේ කිව්වේ. எந்நேரம் மன்னிப்பை கொடுக்க
கொடுக்க வேண்டும் என்று මිනිස්සු අපිට දුකට පත් කරයි අපව. மனிதர்கள் எங்களை துக்கப்படுத்தலாம், අපට කරදරට පත් කරයි. எங்களை துக்கப்படுத்தலாம். නමුත් ඒකට සමාව දෙන්න. ஆனாலும் அவருக்கு යේසුස් වහන්සේ ඒක තමයි කුරුසියේදී කරේ. ඒක තමයි ඔබටත් මටත් කරන්න කියන්නේ. இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலும் அதை தான் செய்தார், அதை தான் உங்களையும் என்னையும் செய்ய சொல்லி. සමාව දෙන මනුස්සයාට පුදුම ප්‍රීතියක් තියෙනවා. மன்னிப்பு கொடுக்கிற மனிதனுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். සමාව දීලා බලන්න. நீங்க மன்னிப்பை கொடுத்து පුදුම ප්‍රීතියක් ඔයාගේ ජීවිතේට එයි. பெரிய ஒரு சந்தோஷம். වෛරය කරන්න යාට කොමාරි වෛරය කරන්න ඕන ගාන්න ඕන කියලා ඔබ හිතාගෙන ඉන්නවා නම් நீங்க அவங்களை எப்படியாச்சும் அடிக்கணும், அவங்களோட கூட வைராக்கியமா இருக்கணும்னு ඔබ சொல்றீங்க. එමෙතනම යයි. நீங்க எல்லா இடமும் ඔබට போறீங்க, නිදහස නැති වෙනවා. ஆனால் உங்களுக்கு நிம்மதி ඔබට இருக்காது. නිදහස අවශ්‍ය නම් உங்களுக்கு விடுதலை வேண்டுமானால் යේසුස් වහන්සේ සමාව දුන්න විදියට අනිකුත් මනුෂ්‍යයන්ට සමාව දෙන්න. இயேசு கிறிஸ்து மன்னிப்பை கொடுத்தது போல நீங்கள் மற்றவர்களுக்கு மன்னிப்பை අපි கொடுங்கள். ක්‍රිස්තියානි මිනිසු. நாங்கள் கிறிஸ்தவர்கள், අපි සමාව දෙන මිනිසු කියලා ලෝකේ ඉන්න මිනිසු දැනගන්න ඕනේ. நாங்கள் மன்னிப்பு கொடுக்கிற பிள்ளைகள் என்று சொல்லி உலகத்தார் நினைத்துக் கொள்ள வேண்டும். බයිබලේ ඒක තමයි කියලා තියෙන්නේ. வேதாகமத்திலும் அப்படியே சொல்லப்பட்டு இருக்கிறது. අපි සමහර විට சில நேரங்களில் බයිබලයට පටේනිවා අපි ක්‍රියාත්මක වෙනවා. வேதாகமத்துக்கும் எதிராக. மார்க்கிலும் எதிராக நாங்கள் கிரியை செய்கிறோம். මිනිසුන්ට දන්නේ නැති නිසා අපිට ඒක කියන්නේ අපිට. மனிதர்களுக்கு தெரியாத நிமித்தம் நாங்கள் அதை මේ ලෝකේ ඉන්න මිනිසු බයිබලේ කියවනවා නම් ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் வேதாகமத்தை ක්‍රිස්තියානි வாசித்தால் මිනිස්සු ළඟ ඒගොල්ලෝ ප්‍රශ්න කරයි. கிறிஸ்தவர்களிடம் அவர்கள் கேள்வியை கேட்பார்கள். ඔබගේ යේසුස් වහන්සේ කිව්වා සමාව දෙන්න කියලා. உங்களுடைய இயேசுவானவர் சொன்னார் மன்னிப்பை கொடுக்கும்படியாக. ඔබ වෛර කරගෙන පලිගන්න ඒමේ දුවාගෙන ඉන්නවා. ஆனாலும் நீங்க பழி வாங்குறதுக்காக அங்க இங்க ஓடிக்கொண்டே ඔයා සැබෑ ක්‍රිස්තියානි මිනිසෙක් නෙමෙයි. நீங்கள் உண்மையான கிறிஸ்தவர் ඔයාත් அல்ல. ලෝකේ ජීවත් වෙන මිනිසෙක් වාගේ. உலகத்தில் வாழுகிற மக்களைப் போல. කී දෙනෙකුට තේරුණාද මේක? எத்தனை பேத்துக்கு இது விளங்குகிறது? හාලෙලූයා. හාලෙලූයා. ஹalleluya. ඉතින් ඔබ සමාව දෙන දෙවියන් වහන්සේගේ දරුවෙක් වෙන්න ඕන. நீங்கள் மன்னிப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டும். ආමෙන්. ஆமென். ඉතින් උන්වහන්සේ කුරුසිපත් වුණෙන් පස්සේ அவருக்கு சிலுவையிலே அறைந்த பிற்பாடு අපි මාසිකුරා දවසේදී අපි දැක්කා උන්වහන්සේ සමාව දුන්නා. ඒ පමණක් නෙවෙයි பெரிய வெள்ளிக்கிழமை அன்று அவர் மன்னிப்பை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, එයා මේ කුරුසියේදී දකුණු පැත්තේ ඉන්න එක්කනට කිව්වා ඔයත් මගෙත් එක්ක පරදේශිවේ ඉන්නවා කියලා කිව්වා. இயேசுவானவரோடு சிலுவையிலே அறையப்பட்டதான வலது பக்கத்தில் இருந்தவர் சொன்னார், நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் என்று. කුරුසියේදී ඉන්නකොට එයාගේ මවට සහ සහෝදරයාට ආදරය කරා. அதே போல சிலுவையில இருக்கும்போது அவருடைய தாயையும் அவருடைய சகோதரனையும் அன்பு செலுத்தினார். ඒ විතරක් නෙමෙයි දෙවියන් පියාණන් වහන්සේත් එක්ක කතා කරා. அதே போல பிதாவினிடத்தில் அவர் பேசினார். ඊට පස්සේ යේසුස් වහන්සේ කුරුසියේදී පිපාසයි කියලා කිව්වා. சிலுவையில இருக்கும்போது தாகம் என்று சொன்னார். යේසුස් වහන්සේ කුරුසියේදී ඉඳලා මේ මට පිපාසයි කියලා කිව්වා. இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே அறைந்து இருக்கும் பொழுது அவர் தாகம் என்று. එතරම් එයාට වතුරු පිපාසය. உண்மையிலேயே அவருக்கு தண்ணீர் தாகமாய். කවුරුත් වතුරු බින්දුවක්වත් දුන්නේ නැහැ. யாருமே அவருக்கு தண்ணீர் ஒரு சொட்டு கொடுக்கல. එයාට ඒ වෙනුවට තිත්තරා වතුර තමයි දුන්නේ. அதற்கு பதிலாக அவருக்கு கசப்பான காடியை கொடுத்தார்கள். ඒක එයා බීවේ නැහැ. ஆனாலும் அதை அவர் குடிக்கவில்லை. බලන්න මරණ මොහොතේදී அவர் மரிக்கும் தருவாய் වතුරු ටිකක් ඉල්ලනකොට தண்ணீர் கேட்கும் பொழுது ඒ වතුරු වෙනුවෙන් තිත්ත වතුරක් එයාට දීලා තියෙන්නේ. அவருக்கு தண்ணீருக்கு பதிலாக அந்த காடியை கொடுத்தார், கசப்பான காடியை. කොච්චර අපරාධ කරන මිනිස්සු මේ ලෝකේ ඉන්නවද? இவ்வளவாய் பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிற අපි මේ ලෝකේදී බලනකොට ඔබ ටීවී එකේ ප්‍රවෘත්ති වලින් බලන්න පුළුවන්. நாங்கள் பார்க்கிறோம், நியூஸ்களை நாங்கள் பார்க்கும் பொழுது ඒක පිටරට තමයි කලින් තිබුණේ. அது வெளிநாடுகளில் தான். දැන් ලංකාවෙත් ඒක ඇවිල්ලා. இப்பொழுது இலங்கையிலும் அப்படியே வந்து මෝටර් බයිසිකලෙන් දෙන්නෙක් එනවා. மோட்டார் பைக்ல 2 பேர் வருவாங்க. එයාට කවුරු හරි පලි ගන්න ඕන වෙඩි තියලා ටක් ගාලා මරලා යනවා. அவங்க யாராச்சும் பழி வாங்கணும்னு சொன்னா வெடி අර කුරුල්ලෙකුට වෙඩි තියලා මරනවා වගේ මනුෂ්‍ය ජීවිතේ වටිනාකමක් නැති වෙලා තියෙනවා. ஒரு குருவிக்கு ஒரு சூட் பண்றது போல மனிதர்களுக்கும் ஒரு எந்த விதமான ஒரு කිසිම සමාවක් දෙන්න අනුකම්පාවක් නැහැ. எந்த விதமான மன்னிப்பு கொடுக்கிறதும் இல்லை, அவர்களுக்கு இரக்கம் காட்டுறது இல்லை. இரக்கம் காட்டுகிறதும் இல்லை. ඉතින් අපි දෙවියන් වහන්සේගේ දරුවන් ඇටියට நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். මිනිසුන්ට උදව් කරන්න ඕනේ. நாங்கள் மனிதர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். යේසුස් වහන්සේ මොකද්ද කිව්වේ? இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? කණ්ඩ නැති එක්කනට කණ්ඩ දෙන්න කියලා කිව්වා. சாப்பிட இல்லாதவர்களுக்கு சாப்பாடு கொடுங்கள் என்று சொன்னார். බොණ්ඩ නැති එක්කනට වතුරු දෙන්න කියලා කිව්වා බොණ්ඩ කියලා. குடிக்க இல்லாதவர்களுக்கு தண்ணீர் கொடுங்கள் என்று. එඳුමක් නැති කටියට එඳුමක් දෙන්න කියලා කිව්වා. வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரத்தை கொடுங்கள். අම්මා තාත්තා නැති මිනිසුන්ට උදව් කරන්න කියලා කිව්වා. தாய் தகப்பன் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள். අනාථ කඳවුරු වල ඉන්නා මිනිසුන්ට උදව් කරන්න කියලා කිව්වා. அநாத பிள்ளைகளுக்கு அநாத இல்லங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்னார். දෙවියන් වහන්සේ හරිම කරුණාවන්තයි. இயேசு கிறிஸ்துவானவர் மிகவும் ඉතින් අපි ඒ විතරක් නෙමෙයි அது மாத்திரமல்ல, උන්වහන්සේ කිව්වා සතුරන්ට
ප්‍රේම කරන්න කියලා කිව්වා. ආමෙන්. சத்துருவையும் நேசியுங்கள் என்று சொன்னார். බලන්නකෝ යේසුස් වහන්සේ මොකද්ද කියලා තියෙනවා කියලා. ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் எப்படியாய் சொல்லி අපි இருக்கிறார்? මොකද්ද කරන්නේ සතුරන්ට? நாங்கள் என்ன செய்கிறோம்? වෛර කරනවා. வைராக்கியம் ඒක ඉතින් පාපස්ත වැඩක්. அது பாவமான ஒரு ඒ නිසා காரியம். අපි මතක තියාගන්න ඔබගේ සතුරන්ට ඔබ ප්‍රේම කරන්න පුරුදු වෙන්න. நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய எதிரியை நேசிக்க பழகுங்கள். සතුරන්ට ප්‍රේම කරනකොට මොකද්ද වෙන්නේ? සතුරුවක අன்பு சத்துருவை செலுத்தும்போது அன்பு செலுத்தும் பொழுது என்ன நடக்கும்? ලාභයක් එනවද අලාභයක් එනවද? லாபம் வருமா அலாபம் வருமா? කියන්න මට. ලාභයක් තමයි අනිවාර්යෙන් එන්නේ. லாபம் தான் வரும். සතුර ඔයාව ගාන්න බලාගෙන ඉන්නවා. சத்துருவானவன் உங்களை அடிக்க பார்ப்பான். එයා අදිසි වෙලාවේදී අදිසි වෙලා අවසරமான நேரம் அவசரமான ஒரு நேரத்திலே එයාට ගිහිල්ලා ඔය අතක් දැනකොට උදව්වක් කරනකොට நீங்கள் கை கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது එයාගේ වෛරය ඒවම නැති වෙනවා. அவங்களுடைய எல்லா வைராக்கியமும் அப்படியே மாறி සතුරාට වතුරු වීදුරුවක් දෙන්න. உங்களுடைய சத்துருவுக்கு ஒரு தண்ணீர் கிளாஸ், සතුරාගේ පාපයට සමාව දීලා යාත්නා කරන්න. சத்துருவினுடைய பாவத்தை மன்னித்து ஜெபம் பண்ணுங்கள். සතුරාට සතුරා විදියට අපිත් පොල්ලක් උස්සගෙන ගාන්න ගියොත් මොකද්ද වෙන්නේ? சத்துருவானவனுக்கு நாங்களும் சத்துருவை போல ஒரு கம்பை கொண்டு போனால் என்ன ඊට நடக்கும்? පස්සේ නීතිය ඉදිරියේ ඉන්න ඕනේ. அப்புறம் நீதி சட்டத்துக்கு முன்பதாக ඒ නිසා යේසුස් වහන්සේ කිව්වා ඔබගේ සතුරාට ප්‍රේම කරන්න. அதனால் உங்கள் சத்துருவை நேசியுங்கள் என்று ඒ சொல்லி නිසා ඔබ මතක තියාගන්න දුප්පත් මිනිසුන්ට මොනවත් අඩුපාඩු තියෙන මිනිසුන්ට උදව් කරන්න පුරුදු වෙන්න. அதே போல உங்கள் சத்துருவை நேசியுங்கள், அதே போல குறைபாடு உள்ளவர்களுக்கு ඊට உதவி පස්සේ යේසුස් වහන්සේ කුරුසියේදී වචන 7ක් කියලා ඉවර කරා. ඔක්කොම ඉවරයි කියලා කිව්වා. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே 7 வார்த்தையும் சொல்லி முடிந்து எல்லாம் முடிந்தது என்று අන්තිම මොහොතේදී සිකුරාදා දවසක උන්වහන්සේ තමන්ගේ ජීවිතේ නැත්නම් උන්වහන්සේගේ ජීවනයේ පියාණන් වහන්සේගේ දාතට බාර දුන්නා. அப்புறம் கடைசியிலே அவர் பிதாவினிடத்தில் தன்னுடைய ஆவியை ஒப்புக் கொடுக்கிறார். ඊට පස්සේ අපි බැලුවා அதை பிற்பாடு நாங்கள் பார்த்தோம். කවුරු හරි මගේ ළඟ ප්‍රශ්නයක් කරා. என்னிடம் யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க, පාස්ටර් මේ යේසුස් වහන්සේ මෙරුණානේ. பாஸ்டர் இயேசு கிறிஸ்துவானவர் மரித்தார் தானே? එතකොට සෙනසුරාදා වාගේ දවසක මොකද්ද කරේ? அவர் சனிக்கிழமை நாளிலே என்ன செய்தார்? හොඳම ප්‍රශ්නයක්. நல்ல ஒரு මොකද තුන්වෙනි දවසේ නැගිට්ටේ මාසෙක මේ ලොකු ඉරිදාකනේ යා නැගිට්ටේ. ஏன்னா பெரிய ஞாயிறு அன்று தான் அவர் உயிரோடு එතන සෙනසුරාදා කොහෙද ගියේ යා? அப்ப சனிக்கிழமை எங்க போனார்? එතන මං එයාට පේතුරු පොත පෙන්නලා එයාට කියලා දුන්නා. நான் பேதுரு புத்தகத்தை எடுத்து அவர்களுக்கு நான் එයා මෙරිලා පාතාලට ගියා. அவர் மரித்து பாதாளத்துக்கு சென்றார். අපි විශ්වාස කරනවා நாங்கள் விசுவாசிக்கிறோம். සුවර්ගයේ තියෙනවා, பரலோகம் இருக்கிறது, අපායක් තියෙනවා, நரகமும் இருக்கிறது, පරදීසි කියන තැනක් තියෙනවා. பரதேசி என்று சொல்லி ඒ இருக்கிறது, වගේ පාතාලේ තියෙනවා කියලා අපි විශ්වාස කරනවා. பாதாளம் என்று சொல்ல இடம் මේ இருக்கிறது. පාතාලේ කියන්නේ මේ අපි දැන් අර ප්‍රවෘත්තිවලින්ම ආන ඒ පාතාලේ නෙමෙයි. இந்த நியூஸ்ல எல்லாம் கேக்குறோமே அந்த பாதாளம் அல்ல. ඒ පාතාලේ ඉන්න කට්ටියල තමයි වෙඩි තියලා පටස් කාලා දුවන්නේ. அந்த பாதாளத்தில் இருக்கிறவர்கள் தான் வந்து මම කියන්නේ ඒ පාතාලේ ලෝකේ නෙමෙයි. அந்த பாதாளம் මම කියන්නේ බයිබලයේ තියෙන්නේ මේ පොළව යට ගැඹුරේ තියෙන පාතාලේ කියන ස්ථානයක් තියෙනවා. நான் சொல்லுகிறேன் வேதாகமத்திலே பூமிக்கு அடியில. பூமிக்கு அடியிலே இருக்கிறதான பாதாளத்தை குறித்து பேசுகிறேன். ඉතින් යා ප්‍රශ්නයක් කරා அவர் கேள்வி යේසුස් වහන්සේ සෙනසුරාදා දවසක කොයිද ගියේ උන්වහන්සේගේ ආත්මය? இயேசு கிறிஸ்துவானவர் சனிக்கிழமை நாளிலே බයිබලේ පැහැදිලිම දාලා තිනවා. வேதாந்த උන්වහන්සේ සුභාරංචි කියන්න ගියලු පාතාලයට. அவர் சுவிசேஷம் சொல்ல போனாராம் பாதாளத்துக்கு. කාටද කියන්න ගියේ? யாருக்கு சொல்ல போனார்? ඒ නෝවාගේ කාලේ මෙරිච්ච මිනිසුන්ට. நோவாவுடைய காலத்திலே மரித்த ஜனங்களுக்கு. ඒ විතරක් නෙමෙයි. அது மாத்திரமல்ல, දෙවියන් වහන්සේට විරුද්ධව ක්‍රියා කරපු ඒ මේ ආසත් පොළොත් මවන්න කලින් මේ පොළොවට ආපු යක්ෂ ආත්ම ඒ සිරගත වෙලා තිබු හිටියා කොයිද පාතාලේ. இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்துக்கு வரும் முன், அதே போல இந்த உலக படைப்புக்கு முன் படைச்ச பிற்பாடு දෙවියන් වහන්සේ ආසත් පොළොවත් මවන්න කලින් இயேசு கிறிஸ்துவானவர் வானத்தையும் பூமியையும் படைக்க முன்பதாக දේවදූතයන් මෙව්වා. தேவதூதர்களை படைத்தார். එක කොටසක් තමයි දෙවියන් වහන්සේට අකීකර වෙලා පොළොවට වැටුනේ. அதிலே ஒரு சிலர் அவங்க தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இந்த பூமியிலே விழுந்தார்கள். ඒගොල්ලෝ තමයි යක්ෂාත්ම කියලා කියන්නේ. அவர்களை தான் நாங்கள் பிசாசின்னு சொல்கிறோம். මේ පොළොවේදී යක්ෂාත්ම එමෙතනම සැරිසරනවා. அந்த பிசாசின் ஆவி இந்த உலகத்திலே அநேக இடங்களிலே இருக்கிறது. ඒ යක්ෂ ආත්ම තමයි මිනිසුන්ව වැරදි මාර්ගය පෙන්වන්නේ. அந்த பிசாசின் ஆவிதான் இந்த மக்களுக்கு பிழையான வழிகளை காட்டும்.
මනුෂ්‍යයන් ඇවිල්ලා හරීම හොඳ පුද්ගලයන්. மனிதர்கள் மிகவும் நல்லவர்கள். ඒගොල්ලන්ට වැරදි කරන්න කැමති නෑ. அவங்களுக்கு பிழை செய்ய விருப்பமே இல்லை. ඒගොල්ලන්ට බොරුවක්වත් කියන්න කැමති නෑ. அவங்க பொய் சொல்ல கூட விரும்பாதவர்கள். මම ප්‍රශ්නයක් අහන්න කැමතියි. நான் ஒரு கேள்வியை கேட்க ඔබ விரும்புகிறேன். බොරුවක් කියනවා නම් நீங்கள் ஒரு பொய்யை சொல்லுவீர்களா? ආසාවෙන් කියනවද? நீங்கள் ஆசையோடு கூட නැත්නම් சொல்லுவீர்கள். කැමති නැතුව කියනවද? இல்ல என்ன சொன்னா விருப்பம் இல்லாமல் சொல்லுகிறீங்க. කැමති නැතුව තමයි කියන්නේ. விருப்பம் இல்லாம தான் சொல்றீங்க. ආසාවෙන් කවුරුත් බොරු කියන්න කැමති නෑ. விருப்பத்தோட யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. ඒ නිසා මිනිමරණක බොරු කියන එක කාම විචාරකම කරන එක හරි ආසාවෙන එක ඔක්කොම යක්ෂ ආත්මයේ ක්‍රියාවක්. பொய் சொல்வது, களவெடுப்பது, கொலை செய்வது எல்லாம் பிசாசின் கிரியை. තේරෙනවද ඔබට? விளங்கினதா මේ உங்களுக்கு? වෛර කරන එකත් යක්ෂ ආත්මයක්. அந்த வைராக்கியம் கொள்வதும் அது ஒரு பிசாசு. පලි ගන්න එකත් යක්ෂයාගේ ආත්මයක්. பழி வாங்குவதும் பிசாசின் ஆவி. මිනිස්සු හොඳයි. அந்த மனிதர்கள் நல்லா අර දෙවියන් වහන්සේට විරුද්ධව අකීකරු වෙලා බිමට වැටුනේ ඒ යක්ෂ ආත්ම තමයි මනුස්සයන්ගේ ජීවිතේ විනාශ කරන්නේ. அந்த தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து கீழ்ப்படியாமல் இருந்த கீழே விழுந்ததான பிசாசின் ஆவிதான் கிரியை. ඉතින් ඒ ආත්මය විලා මනුස්සයන්ගේ ඇතුලේ රිංගනවා. அந்த ஆவிதான் அந்த மனிதனுடைய சரீரத்துக்குள் ඊට පස්සේ තමයි ඒගොල්ලන් යන්නේ කොයිද? අනේ පාස්ටර් මට බඩේ අමාරු එමදාම තියෙනවා, මට සේකෙක්ම උණ නැත්තම් පිළිකා අනාමනන් කියලා එක එක මන්ත්‍ර ගුරුකම් චර්ච් එකට පල්ලියට கோவிලට එම යනවනේ. අන්න ඒ නිසා තමයි නිදාස ලබා ගන්න. ஒருவருடைய சரத்துக்குள்ளே பிசாசின் ஆவி கிரியை செய்யும் பொழுது அவருடைய சரத்துக்குள் வியாதிகள் அநேகமாய் கடந்து வரும். சிலர் போய் மந்திரம் சூனியம் செய்து அதே போல சர்ச்சுகளுக்கு போய் ஜெபம் பண்ணி கொள்வார்கள். ඒ යන්නේ මේ මිනිස්සු නිදාස ලබා ගන්න. அது போவதற்கான காரணம் அவர்கள் விடுதலை பெற்றுக் கொள்வதற்காக. ඉතින් අපි යාත්නා කරනකොට நாங்கள் ஜெபிக்கும் பொழுது දැන් අපේ චර්ච් එකට ගොඩක් කට්ටිය වෙනවා යක්ෂ ආත්ම බැඳලා ඇවිල්ලා තියෙනවා. எங்களுடைய ஆலயத்துக்கு வந்தவர்கள் பிசாசின் ஆவியில் நிறைந்து வந்தவர்கள் தான். අපි යාත්නා කරනවා. நாங்கள் ஜெபித்தோம். කොහමද යාත්නා කරන්නේ? எப்படி ஜெபித்தோம்? යක්ෂ ආත්ම பிசாசின் ஆவி මේ ශරීරයේ ඉඳලා இந்த சரத்திலிருந்து යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் එළියට ඵලයන්. வெளியே போ. එතකොට එළියට යනවා. කීකරු වෙලා යනවා. அப்பொழுது கீழ்ப்படிந்து அது வெளியே போய்விடும். සමහර ඒවා යන්නේ නැහැ. ஆனால் சில பிசாசின் ஆவி போகாது. එතකොට ඒ ආත්මට අපි කියනවා அந்த ஆவிக்கு நாங்கள் சொல்லுவோம், මම යේසුස් වහන්සේගේ නාමයෙන් நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே නුඹ පාතාලට මම එවනවා. உன்னை பாதாளத்துக்கு அனுப்புகிறேன். එතකොට ඌ බය වෙනවා. அப்பொழுது அவன் பயப்படுகிறான். පාතාලට ගියොත් ආයෙ එන්න බෑ සිර ගෙදර. பாதாளத்துக்கு போனால் வர முடியாது. එතකොට මම යන්නම් කියලා යනවා. அப்பொழுது நான் போறேன் என்று போய்விடுவான். හරිද? නැත්නම් පාතාලට අපි එවලා දානවා ඒ ආත්ම. இல்லை என்றால் பாதாளத்துக்கு அனுப்ப තුන්වෙනි කාරණාවකින් மூன்றாவது காரணம், සමහර යක්ෂ ආත්ම කොච්චර යාත්නා කරුත් යන්නේ නැහැ. சில பிசாசின் ஆவி எவ்வளவுதான் ஜெபித்தாலும் போகாது. අපි යාත්නා කරන අන්තිම කී එක පාවිච්චි කරනවා. நாங்கள் கடைசி ஒரு சாவியை நாங்கள் பயன்படுத்துவோம். යක්ෂ ආත්ම பிசாசின் ஆவியே, උඹ යන්නේ නැත්තම් நீ போகாவிட்டால், නුඹගේ ඒ ආත්මය යක්ෂ ආත්මව අපායට යනවා කියලා කියනකොට நீ போகாவிட்டால் உன்னுடைய ஆவியை நான் பாதாளத்துக்கு அனுப்புவேன் என்று சொல்லும் பொழுது එතකොට එළියට එනවා. அப்பொழுது அது வெளியே போய்விடும். කාරණා තුනක් තියෙනවා. 3 காரியங்கள் இருக்கிறது. දැන් இப்பொழுது ඒ සමහර යක්ෂ ආත්ම මේ පොළවේ ඉඳලා දේවගතිවරුන් සහ දෙවියන් වහන්සේ ඒ පාතාලයට එවලා තියෙනවා. சில பிசாசின் ஆவிகளை போதகர்மார்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பாதாளத்துக்கு அனுப்பியிருக்கிறார். සමහර යක්ෂ ආත්ම අපායේ ඉන්නවා. சில பிசாசின் ஆவி நரகத்திலே இருக்கு. දෙවියන් වහන්සේ අපාය මනුෂ්‍යයන්ට මෙව්වේ නැහැ. தேவன் நரகத்தை மனிதர்களுக்கு படைக்கவில்லை. කාටද මෙව්වේ? யாருக்கு படைத்தார்? yes. යා කාටද? දෙවියන් වහන්සේ අපාය මෙව්වේ යක්ෂයාට. இயேசு கிறிஸ்துவானவர் நரகத்தை படைத்தது பிசாசுக்கு. ඉතින් එතුමා ඉල්ලුවා සෙනසුරාදා දවස මොකක්ද කරේ කියලා. මම කෙටියෙන් යන මේක ලොකු සබ්ජෙක්ට් එකක්. இது ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட். ඉතින් එයා ඉල්ලුව ප්‍රශ්න මම උත්තර දුන්නා. යේසුස් වහන්සේ සුභාරංචි කියන්න ගියා කියලා තමයි කිව්වේ මම. அவர் கேட்டதான கேள்விக்கு நான் சொன்னேன் அவர் பாதாளத்துக்கு சுவிசேஷம். ඊට පස්සේ දෙවියන් වහන්සේ තුන්වෙනි දවසේ මේ පොළවේදී ඉඳලා නැගිට්ටා. அப்பொழுது 3ஆம் நாள் அவர் பூமியிலே இருந்து உயிரோடு எழும்பினார். යෝහන් සුභාරංචි පොතේ 20 වෙනි පරිච්ඡේදය යනකොට யோவான் 20ஆம் அதிகாரத்துக்கு යේසුස් වහන්සේ මලවුන්ගෙන් නැගිටුණු පස්සේ இயேசு கிறிஸ்துவான உயிரோடு எழும்பின பிற்பாடு අපි කියවමු පළවෙනි වචන පහක් විතර අපි කියවමු. நான் முதலாம் வசனத்தில் 5 வசனங்களை வாசிப்போம். வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையிடத்துக்கு வந்து கல்லறை அடைத்திருந்த கல் எடுத்து போடப்பட்டிருக்கிறதை கண்டால் உடனே அவள் ஓடி சீமோன் பேதுருவிடத்திலே இயேசுவுக்கு அன்பாயிருந்த மற்ற சீசரிடத்திலும் போய் கர்த்தரை கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எங்களுக்கு தெரியவில்லை என்றால்
அப்பொழுது பேதுருவும் மற்ற சீசனும் கல்லறையிடத்துக்கு போகும்படி புறப்பட்டு இருவரும் ஒருமித்து ஓடினார்கள். பேதுருவை பார்க்கிலும் மற்ற சீசன் துரிதமாய் ஓடி முந்தி கல்லறையிடத்துக்கு வந்து அதற்குள்ளே குனிந்து பார்த்து சீலை கிடக்கிறதை கண்டான். ආනාලම් அவன் உள்ளே போகவில்லை. හරි මේ අවස්ථාවේදී අපි බලනවා මෙතනදී நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம் යේසුස් වහන්සේ කිව්වා ජීවත් වෙනකොට කීව කතාවක් තමයි இயேசு கிறிஸ்துவானவர் வாழும் பொழுது சொன்ன காரியம் මම අවුරුදු 3මාරක් සේවය කරලා நான் 3.5 வருடம் ஊழியம் செய்து விட்டேன் මම යුදවරුන්ගේ දාතින් රෝමවරුන්ට මාව මරන්න කැප කරයි நான் யூதர்களாலே ரோமர்கள் மூலமாய் நான் கொல்லப்படுவேன் என்று சொன்னார். කලින් කිව්වා. ඊට පස්සේ මම කුරුසියේදී මම මැරෙනවා. நான் சிலுவையிலே நான் மரிப்பேன். තුන්වෙනි දවසේ මම නැගිටිනවා. ஆனால் நான் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவேன். මැරෙන්න කලින් එයා කිව්වා. அவர் மரிக்க முன்பதாக இதை சொன்னார். ඒ නිසා දැන් යේසුස් වහන්සේව දැන් කුරුසි පිලාතු රජතුමා කුරුසිපත් කරා. ඊට පස්සේ එයා මැරෙනවා තුන්වෙනි දවසේ නැගිටා කියලා මේ මිනිසුන්ට දන්නේ නැහැ. பிலாத்து ராஜாவின் மூலமாக இவர் அடிக்கப்பட்டு மரிக்கப்பட்டார். மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவார் என்று சொல்லி இவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. අමතක වුණා ඒගොල්ලන්ට. மறந்து போயிருந்தது. දැන් එතනදී එක්කෙනෙකුට මතක් ආවා. ஒருவருக்கு ஞாபகம் வந்தது. ඒක ඇවිල්ලා කාන්තාවක්. அது ஒரு பெண்ணுக்கு. එයාගෙනම මර්ගදේනා මරියාල් කියලා බයිබලේ දාලා තියෙනවා. மகளதேனா மரியாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. මර්ගදේනා මරියාල් ඉතාම වාසනාවන්තයි. මර්ගදේනා மரியாள் மிகவும் பாக்கியவான். යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ පළවෙනිම නැගිටින් පස්සේ இயேசு கிறிஸ்துவானவர் முதலாவது இறந்த பிறகு කාන්තාවකට තමයි එළිදර වුණේ. ஒரு பெண்ணுக்கு தான் அவர் வெளிப்பட்டார். යේසුස් වහන්සේ මලවුන්ගේ උත්ථාන වූ පස්සේ උන්වහන්සේ මම දකිනවා 10 සැරයකට වැඩිය මිනිසුන්ට තාරිසනය වෙනවා. இயேசு கிறிஸ்துவானவர் உயிரோடு எழுந்த பிற்பாடு 10 பேருக்கு அதிகமாக அவர் வெளிப்பட்டார். 10 தடவைகளுக்கு மேலாக வெளிப்பட்டார். දාස් ගණන් මිනිසුන්ට එයා එළිදර වුණා. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ඒකේ පළවෙනි කාන්තාව තමයි මර්ගදේනා මරියාල්. அதிலே முதலாவது பெண்மணி தான் මර්ගදේනා මරියාල්ගේ ජීවිතය අපි බලනකොට அவருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும் பொழுது එම වෙලාවම යේසුස් වහන්සේ ඔයන කාන්තාවක්. அந்த பெண்மணி எந்த நேரமும் இயேசு கிறிஸ்துவை தேடிக்கொண்டு යේසුස් වහන්සේගේ වචනයට එවුන් කන්න දෙන්නා වූ කාන්තාවක්. இயேசு கிறிஸ்துவுக்கு செவிசாய்க்கிற ஒரு பெண்மணி. ඒ නිසා බලන්න මෙයා යේසුස් වහන්සේ මෙරුණා තුන්වෙනි දවසේ නැගිටී කියලා එයා සෝන ගෙදරට දුවලා යනවා උදේ පාන්දර. இயேசு கிறிஸ்துவானவர் மரித்தார் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவானவர் அடக்கம் பண்ணப்பட்டதான அந்த கல்லறையின் அருகே போனாள். අපි නම් සෝන ළඟ යනකොට කකුල වෙවුලනවා සමහර කට්ටියට. உங்களுக்கு சுடுகாடுகிட்ட போக මොකද මෙරිච්ච කට්ටිය ඔක්කොම යකානේ මෙරුනේ. ஏன்னா மரிச்சவங்க எல்லாம் பிசாசுல අපි එහෙම තමයි බය වෙලා යන්නේ. நாங்க அப்படிதான் பயந்து போவோம். මෙරිච්ච මිනිස්සු යකා වෙන්නේ නැහැ. மரித்த மனிதர்கள் பேயாக முடியாது. අසුද්ධාත්ම වෙන්නෙත් නැහැ. அசுத்தாவியாகவும் මෙරිච්ච මිනිස්සු ඒ සිර ගෙදරට යනවා. නැත්නම් තද නින්දට යනවා. மரித்த மனிதர்கள் வந்து அயர்ந்த ඒ ආත්මේ මේ සැරිසෙන්න බෑ. அந்த ஆவியானது அங்குமிங்கும் அடைய முடியாது. ඒ ආත්මේ වාගේ යක්ෂයාට මැජික් පෙන්වන්න පුළුවන්. அந்த ஆவியை போல பிசாசுக்கு கிரியை செய்ய முடியும். නමුත් මේ මර්ගදේනා මරියාල් මොනවද කරන්නේ? இந்த மகளதேனா மரியாள் என்ன செய்கிறாங்க? බය නැතුව பயமில்லாம ධෛර්යමත් කාන්තාවක් මෙයා தைரியத்தோடு මේ සෝන ගෙදරට යනවා. அந்த கல்லறைக்காரை ඒ උදේ පාන්දර අලුයම යන්නේ. காலையிலே போறாங்க. තනියෙන් යන්නේ. தனியாக போறாங்க. යේසුස් වහන්සේ කිව්වා இயேசு கிறிஸ்து சொன்னார் තුන්වෙනි දවසේ මලවුන්ගේ නැගිටිනවා කියලා කිව්වා. நான் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவேன் என்று මම බලන්න යන්න ඕන. நான் பார்க்க போக එයාත් එක්ක ගිහලා මම කතා කරන්න ඕන. அவரோடு போய் நான் பேச வேண்டும். ඒක ඇත්තද කියලා මම බලන්න ඕනේ. அது உண்மையா என்று சொல்லி நான் பார்க்க ඉතින් வேண்டும். උදේ පාන්දර නැගිටලා ගියා. காலையிலே எழும்பி போனேன். මම අද උදේසන මම මේ පාන්දර නැගිටලා මෙතනට ආවා. நான் காலையிலே எழும்பி இந்த இடத்துக்கு අද පාස් පීරිදා නිසා මම නැගිටලා 8 වෙනකොට මෙතනට ආවා. இன்னைக்கு இந்த பஸ்கா பண்டிகையில காலையிலே இந்த இடத்துக்கு வந்தேன். ඉතින් මේ ඊයේ දවසත් ඇවිල්ලා සෝදිච්ච කරලා ගියා. நேற்றைய தினத்திலும் வந்து கொஞ்சம் பார்த்து விட்டு පෙරේදාත් ඇවිල්ලා යාත්නා කරා. முந்தாளும் வந்து ஜெபித்து விட்டு මොකද ඊට පස්සේ අපි තීරණයක් ගත්තා. நாங்கள் அதுக்கு ஒரு தீர்மானம் எடுத்தோம். අපි කිව්වා මේ පාස්කු දවසේදී අපි යාත්නා දේවමයක් කරන්න යනවා. நாங்கள் இந்த பஸ்கா பண்டிகை அன்று நாங்கள் ஜெபிக்க போவோம். අපේ ප්‍රදේශයේ ඉන්නව ආරක්ෂක නිලධාරීතුමාට අපි කිව්වා අපි මේ ස්ථානයේදී අපිට ආරක්ෂාව දෙන්න එන්න කියලා. அதே போல எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிறதான போலீஸ் அதிகாரிகளுக்கு நாங்கள் சொன்னோம் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு தரும்படியாக. එතුමා ඒගොල්ලන් පිළි අරගෙන අපිට ආරක්ෂාව දෙන්න පොලිස් නිලධාරලා දෙන්නේ ඉදිරිපිට ඉන්නවා. அதே போல அதை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு பின்பதாக இருக்கிறார்கள். අපිට අවශ්‍යයි අපිට பாதுகாப்பை கொடுப்பதற்காக. හalleluya. எங்களுக்கு முக்கியம். ඉතින් අපි දකිනවා මෙතනදී அந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம் මර්ගදේනා මරියාල් කිසිම බය නැතුව இந்த மகளதேனா மரியாள் எந்த பயமும் இல்லாமல்
සෝන ගෙදරට ගියා. கல்லறைக்கு போகிறாங்க. දෙවියන් වහන්සේ මේ උදේසන කාලේදී බලාපොරොත්තු වෙනවා. தேவன் இந்த காலை வேளையிலே அவர் எதிர்பார்க்கிறார். ඔබ ළඟ මා ළඟ බලාපොරොත්තු වෙන කාරණාව තමයි உங்களிடமும் என்னிடமும் எதிர்பார்க்கிற ஒரு අපි காரியம். දෙවියන් වහන්සේට බය නැතුව යාත්‍රා කරන්න ඕනේ. தேவனுக்கு பயமில்லாமல் ஜெபிக்க வேண்டும். හalleluya. ஹalleluya. ඉතින් මේ මරියාල් මර්ගදේනා මරියාල් සෝන ගෙදරට යනකොට නිකන් ගියේ නෑ. இந்த மகளதேனா மரியாள் கல்லறைக்கு போகும்போது சும்மா එමෙතනම ඔයාගෙන යනවා. எல்லா இடமும் தேடிக்கொண்டு ඉතින් මං போகிறார். කියන්න ආපු කාරණාව තමයි நான் சொல்ல வந்த காரியம் இதுதான். මේ කාන්තාව අලුයම දෙවියන් වහන්සේ හොයලා ගිය කාන්තාවක්. இந்த பெண்மணி அதிகாலையிலே எழும்பி அவர் தேடி போனார். ඔබත් පුරුදු වෙන්න අලුයම දෙවියන් වහන්සේ හොයන කාන්තාවක් වෙන්න පුරුදු වෙන්න. நீங்களும் அதிகாலையிலே எழும்பி கர்த்தரை தேடுகிற ஒருவராக மாறுங்கள். හalleluya. ඉතින් මේ කාන්තාව හොයලා යනකොට இந்த பெண்மணியை தேடி යේසුස් වහන්සේ නැහැ. இயேசு கிறிஸ்துவானவர் அங்க கல்லறையில் இல்லை. සෝන ගෙදර නැහැ. கல்லறையில் இல்லை. කවුද ඇවිල්ලා සෝන ගෙදර ගල මේ තල්ලු කරලා යාට. யாரோ வந்து அந்த பெரிய அந்த கல்லை புரட்டி வைத்திருந்தார். ඔතන ගිහිල්ලා බලනකොට උන්වහන්සේ ඔතලා තිබ්බා නේද මේ සලුව. ඒවා විතරයි තිබ්බේ වෙන්වෙන් තැන්වල තිබුණේ. அந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவானவரை சுற்றப்பட்டிருந்ததான அந்த துணி அந்த இடத்திலே இருந்தது. ඒකපාරට මට සැකයක් ආවා. அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. අනේ යේසුස් වහන්සේ අපිට කිව්වනේ. ஐயோ இயேசு கிறிஸ்து சொன்னாரே. මං තුන්වෙනි දවසේ නැගිටිනවානේ කියලා. நான் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவேன் என்று අනේ කවුරු හරි යාගේ ශරීරය අරන් ගියාද? ஐயோ அவருடைய சரீரத்தை யாராவது கொண்டு சென்றார்கள். මේ ඔක්කොම සෝනගේ ඔක්කොම විවෘත කරලා තියෙනවානේ. ஐயோ இந்த கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறதே. ඊට පස්සේ යා දුවගෙන ආවා මේ ගෝලයන් ළඟට දුවගෙන ආවා. அவர் ஓடி அவருடைய சீசர்களுக்கு வந்தார். මේ නිකන් ආවේ නැහැ. அவர் சும்மா வரவில்லை. අඬ ආවේ. அழுது கொண்டு வந்தார். යේසුස් වහන්සේ නැති වෙලා. இயேசு கிறிஸ்து இல்லை. කවුරුනි හොරෙක් අරගෙන ගිහිල්ලා. யாராவது கள்ளர்கள் கொண்டு එයා කිව්වා තුන්වෙනි දවසේ මම නැගිටිනවා කියලා කිව්වා. சொன்னாரே மூன்றாம் நாள் உயிரோடு ඕ ගාලා අඬනවා තරුවෙක් නැති වුණා වගේ. அவர் ஒரு பிள்ளை இறந்தது போல அழுகின்றாள். බලන්න එයා කොච්චර දෙවියන් වහන්සේ යේසුස් වහන්සේ ප්‍රේමයේද කියලා බලන්න. அவர் எவ்வளவா இயேசு கிறிஸ்துவின் மேல் அன்பு செலுத்தி මට එක දවසක් යාත්‍රා කරන්න එන්න බැරි වුණා. எனக்கு ஒரு நாளைக்கு இயேசு ஜெபிக்க මට வராவிட்டார். පුදුම දුකක්. எனக்கு பெரிய ஒரு துக்கமாய் இருக்கும். එක දවසක් යාත්‍රා කරන්න බැරි වුණා මට පුදුම දුකක් තිබෙනවා. ஒரு நாள் எனக்கு ஜெபிக்காமல் இருந்தால் எனக்கு பெரிய මේ මර්ගදේනා මරියාල් බලන්න இந்த மகளதேனா மரியாள் අඬනවා ඉවරයක් නෑ මෙයා. அழுகிறா முடிவே இல்லாமல் ඊට පස්සේ එයා එනවා ගෝලයා ළඟට ඇවිල්ලා කියනවා අනේ යේසුස් වහන්සේ නැති වෙලා. அப்ப இசைசர்கள் வந்து சொல்லுகிறார் ஐயோ இயேசு கிறிஸ்துவை காணவில்லை என்று. ඊට පස්සේ පේදුරු යොහාන් ඔක්කොම රේස් වාගේ දුවනවා මේ සෝන ගෙදරට. அதே போல அவர் சொன்ன பிற்பாடு பேதுரு யோவான் இவர்கள் எல்லாரும் ரேஸ் ஓடுவதை போல තවස්සලා පිටිපස්සේ මර්ගදේනා මරියාල් තුන්වෙනි යටිට දුවනවා. மூன்றாம் தரமும் அவர் பின்னாடியே ஓடி வருகிறார். දුවනවා යේසුස් වහන්සේ බලන්න. இயேசு கிறிஸ்துவானவரை பார்க்க ஓடுகிறார். ඒගොල්ලන් දුවලා බලනකොටත් නෑ. அவங்க போய் பார்க்கும் பொழுதும் இல்லை. හalleluya. ஹalleluya. අපි කියවමු 20:12 කියවමු. நாங்கள் 20லே 12 வாசிப்போம். யோவான் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். යේසුස් වහන්සේ ශරීරයෙන් හදගත් ස්ථානයේ සුදු වස්ත්‍ර හඳුනාගත්ත දේවදූතයන් දෙදෙනෙක් එක්කෙනෙක් හිස ළඟද එක්කෙනෙක් පාද ළඟද ඉඳගෙන ඉන්නවා දුටුවාය. එතන මේ කවුද දැක්කේ ඒගොල්ලන්? யார் கண்டது அவர்களை? දේවදූතයෝ දෙන්නෙක් ඉන්නවා. தேவதூதர்கள் 2 பேர். ඒගොල්ල කියනවා යේසුස් වහන්සේ මේ කොයිද ඇවිල්ලා හොයන්නේ? இயேசு கிறிஸ்துவானவர் எங்கே එයා මලවුන්ගේ නැගිටිනවා කියලා කිව්වා නේද? அவர் உயிரோடு எழும்புவார். එයා මේ නෑ. அவர் இங்கே இல்லை. හalleluya. Hallelujah. එයා මලවුන්ගේ නැගිට්ටා. அவர் உயிரோடு எழுந்து හalleluya. Hallelujah. ඒ නිසා බය වෙන්න එපා කියලා ඒගොල්ලන් ධෛර්යමත් කරා. அதனால் பயப்படாதீர்கள் என்று சொல்லி அவர்கள் தைரியப்படுத்தினார். එහෙම කියනකොට அப்படி சொல்லப்படும் තවත් කාරණාවක් සිද්ධ වෙනවා. இன்னொரு காரியம் நடக்கிறது. ඔබ 13 14 බලනකොට நீங்கள் 13 14களை பார்க்கும்போது යේසුස් වහන්සේ මර්ගදේනා මරියාලේ ඉදිරියේදී ඉන්නවා. இயேசு கிறிஸ்துவானவர் மகளதேனா மரியாள் அன்றையிலே. නමුත් මර්ගදේනා මරියාල්ට එයා කවුද කියලා අඳුරා ගන්න බැරි වුණා යේසුස් වහන්සේට. ஆனாலும் அந்த மகளதேனா மரியாளுக்கு இயேசு யார் என்று சொல்லி அவர் අද ගොඩක් මිනිස්සුන්ට මේම තමයි. அநேகருக்கு இப்படியா இருக்கிறது. යේසුස් වහන්සේ ළඟ ඉන්නවා. இயேசு கிறிஸ்து அருகே இருக்கிறார். එයා කවුද කියලා දන්නේ නැහැ. ஆனாலும் அவர் யார் என்று தெரியாது. යේසුස් වහන්සේ අදවත තුල ඉන්නවා. இயேசு கிறிஸ்துவான உள்ளான එයාගේ බලය මොකද්ද කියලා දන්නේ නැහැ. அவருடைய வல்லமை என்ன என்று சொல்லி தெரியாது. යේසුස් වහන්සේ Taman සමගම එපිදිනවා. இயேசு கிறிஸ்துவால் தன்னோடு கூட එයාගේ ආශිර්වාද මොකද්ද කියලා දන්නේ නැහැ. அவருடைய ஆசீர்வாதம் என்ன என்று தெரியாமல் මර්ගදේනා මරියාල් ඉදිරිපිටම යේසුස් වහන්සේ ඉඳගෙන හිටියා. மகளதேனா மரியாள் அன்றையிலே இயேசு கிறிஸ்துவான் என்று கொண்டிருக்கிறார். නමුත් අඳුරා ගන්න බැරි වුණා. ஆனாலும் அவருக்கு அறிந்து கொள்ள முடியாமல் இருந்தது. මර්ගදේනා මරියාල් එයා ළඟ ආනවා යේසුස් වහන්සේ ළඟ ආනවා. இயேசு கிறிஸ்துவானோட மகளதேனா மரியாள் கேட்கிறார். අනේ වැඩකාරතුමනි வேலைக்காரரே යේසුස් වහන්සේව දැක්කද? இயேசு கிறிஸ்துவை கண்டீரா? යේසුස් වහන්සේ අරන් ගියාද? இயேசு கிறிஸ்துவரை கொண்டு போய் விட்டார்களா?
හාලෙලූයා. Hallelujah. දන්නේ නැහැ යේසුස් වහන්සේ ඉස්සරහ ඉන්නවා කියලා. ஆனால் இயேசு கிறிஸ்து முன்னாடி இருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு விளங்கவில்லை. හාලෙලූයා. Hallelujah. ඊට පස්සේ බලන්න ඒක 14 වෙනි වචනේ බලන්න. 14ஆம் வசனத்தை பாருங்கள். යේසුස් වහන්සේ එයා පිටිපස්ස ඇරලා බලනකොට இயேசு கிறிஸ்துவ பின்னாடி திரும்பி பார்க்கும்போது යේසුස් වහන්සේ හිටගෙන ඉන්නවා. இயேசு கிறிஸ்துவானவர் නමුත් යේසුස් වහන්සේ ගැන එයාට දන්නේ නැහැ. ஆனால் இயேசு கிறிஸ்துவானவரா என்று தெரியாமல் இருந்தார். දැන් යේසුස් වහන්සේ කතා කරනවා. இப்பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் මෙච්චර බය නැතුව දුවලා අඬගෙන දෙවෙනි සැරේට ආපු මර්ගදේනා මරියාල්ට. ආමෙන්. இரண்டாம் தரமும் மூன்றாம் தரமும் ஓடி வந்த மரியாதை பார்த்து පළවෙනි සැරේ හම්බුනේ නැහැ. முதலாம் தடவை ආසාවෙන් ගියා. ஆசையோடு போனார். සමහර කට්ටිය එහෙම තමයි පල්ලියට එන්නේ. சிலர் அப்படிதான் ஆலயத்துக்கு வருவார்கள். සෙනික්ක නූලිස් වගේ. ஒரு டக்கென்று යාත්‍රා කරපුවේම ආස්කමක් වෙන්න ඕනේ. ஜெபித்த உடனே அவர் அற்புதம் நடக்க வேண்டும். මේ බලන්න එක සැරයක් ගියා මර්ගදේනා මරියාල් සෝන ගෙදරට. முதலாம் தடவை அந்த பெண்மணி போனார். යේසුස් වහන්සේ දැක්කේ නැහැ. அது இயேசு கிறிஸ்துவை காணவில்லை. දෙවෙනි සැරේ තුන්වෙනි හැටියට තමයි දුවේ. ஆனால் இரண்டாம் தரம் மூன்றாம் தரமும் ஓடினார். ඊට කලින් පළවෙනියා පේදුරු යෝවාන් දෙවෙනියා දුවා ඊට පස්සේ පේදුරුව පව් කරගෙන යෝවානුත් දුවා ඒගොල්ලෝ තම්බුන්නේ යේසුස් වහන්සේ. யோவான் பேதுரு இவர்களெல்லாம் ஓடி போனார்கள். அவருக்கு හම්බුනේ නැහැ. காணவில்லை. දෙවෙනි සැරේට මර්ගදේනා මරියාල් දුවනකොට තමයි යේසුස් වහන්සේ දැනගත්තේ මෙයා මට සැබවින්ම ප්‍රේම කරන ස්ත්‍රී කෙනෙක් කියලා. இரண்டாம் தரமும் இந்த மகளதேனா மரியாள் ஓடும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்து அறிந்தார் உண்மையா என் மீது அன்பு செலுத்துகிறார். යේසුස් වහන්සේ මලවුන්ගෙන ඊట్లా ඇවිල්ලා පළවෙනිම යාට කතා කරනවා. இயேசு கிறிஸ்துவானவர் உயிரோடு எழும்பி முதலாம் தடவையாக பெண்மணியிடம் ස්ත්‍රී කියලා කතා කරනවා. ஸ்திரியே என்று කාන්තාව කියලා කතා කරනවා. பெண்மணியே என்று பேசுகிறார். එයි නුඹ අඬන්නේ. ஏன் நீ அழுகிறாய்? එයි නුඹ අඬන්නේ. ஏன் நீ அழுகிறாய்? අද ගොඩක් කට්ටිය අඬාගෙන ඉන්නවා. அநேகர் அழுது යේසුස් වහන්සේ ආනවා. இயேசு கிறிஸ்து මම கேட்கிறார். නුඹ සමග තමයි ඉන්නේ. நான் உன்னோடு கூட උඹට ඒක இருக்கிறேன். දැනෙන්නේ නැහැ. ஆனால் உனக்கு அது விளங்கவில்லை. ඒක සාමාන්‍ය අඬ ඉන්නේ ඔයා. அதனால் தான் நீ அழுது கொண்டிருக்கிறாய். ගොඩක් කට්ටිය යේසුස් වහන්සේ පිළි අරගෙන අද අඬ තමයි ඉන්නේ. அநேகர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அழுது දුක් கொண்டிருக்கிறார். වේදනාව කඳුල. துக்கம் வேதனை එයා යේසුස් වහන්සේව රස විඳිලා නැහැ ඒගොල්ලන්. அவங்க இயேசு கிறிஸ்துவை ருசித்து பார்த்தது. යේසුස් වහන්සේ ආන අයි අඬන්නේ. ஏன் அழுகிறீர்கள்? ඔයා ළඟ මම ඉන්නේ. நான் உன்னோடு கூட කාවද සොයන්නේ? யாரை தேடுகிறாய்? හාලෙලූයා. ஹalleluya. තවත් මර්ගදේනා මරියාල් හිතනවා මෙයා වැඩකාරයෙක් කියලා. இப்ப அப்பையும் බත්ත බලා ගන්නවා වැඩකාරයා කියලා. மகளதேனா மரியாள் நினைத்துக் கொண்டிருக்காய் ஒரு தோட்டத்தில் வேலை செய்கிற வேலைக்காரர் என்று. 16 වෙනි වචනේ කියවමු. 16ஆம் வசனத்தை வாசிப்போம். යේසුස් වහන්සේ මරියම් ගියා ඇයට කීසේක. හැරි හෙබ්‍රන් භාෂාවෙන් රබ්බෝනි උන්වහන්සේට කීවාය. ඒ අර්ථය ආචාර්යනි යනුයි. ආමෙන්. පළවෙනිම මොකද කිව්වේ යේසුස් වහන්සේ කොහොමද අඬ කිව්වේ? முதலாவது எப்படியாக இயேசு கிறிஸ்து கூப்பிடுகிறார்? නෑ ස්ත්‍රී. ஸ்திரியே. දැන් කොහොමද අඬ ගන්නෙ? இப்பொழுது எப்படி கூப்பிடுகிறார்? මරියාල් කියලා අඬ ගන්නවා. மரியாளே என்றார். මර්ගදේනා මරියාල් කියලා අඬ ගන්නවා. மகளதேனா மரியாளே என்று கூப்பிடுகிறார். මේ කවදාරි මට මේම කවුරුහරි කතා කරලා තියෙනවා. මේක නෑ යේසුස් වහන්සේ අඬ වෙන්න ඇති. இந்த சத்தம் எனக்கு யாராவது கூப்பிட்ட சத்தமா இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவா இருக்குமோ? පටස් ගලා මේ තීරණයක් ගත්තා. டக்கென்று ஒரு தீர்மானத்தை எடுத்தார். බලනකොට යේසුස් වහන්සේ ඉදිරියේදී ඉන්නවා. பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் නම කියලා අඬ ගන්නකොට යේසුස් වහන්සේ යාට පෙනුණා මරියාල්ට. பேர் சொல்லி அழைக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் யார் என்று அவர் விளங்கி රබුනි කියලා කිව්වා. ரபுனி என்று சொன்னார். අනේ දේවගතිතුමා කියලා කිව්වා. தேவனே என்று சொன்னார். හalleluya. ஹalleluya. ටක්ගාලා මරියතුමිය ඇවිල්ලා මේම අල්ලන්න බැලුවා යේසුස් වහන්සේව. மரியாள் வந்து டக்குன்னு இயேசு கிறிஸ்துவனை பிடிக்க போனார். යේසුස් වහන්සේ කියන්නේ නෑ මාව අල්ලන්න එපා. இயேசு கிறிஸ்து சொன்னார் என்னை பிடிக்க வேண்டாம். මම තවම පියාණන් වහන්සේ ළඟට ගියේ නෑ. என்னை தொட வேண்டாம். நான் இன்னும் பிதாவின் இடத்துக்கு போகவில்லை. හalleluya. ஹalleluya. ඊට පස්සේ අපි තවත් ඉදිරියට යමු. நாங்கள் முன்னதாக போவோம். ඊට පස්සේ එයා ඇවිල්ලා කියනවා මේ බලන්න 16 වෙනි වචනේ කියවන්න. 16ஆம் வசனத்தை வாசிப்போம். 16 නෙමෙයි 17. 17 வாசிப்போம். යේසුස් වහන්සේ මට අත නොගසන්න මම විසාද මම තවම පියාණන් වහන්සේ වෙතට හැරි නොගෙමි. නමුත් මාගේ සහෝදරයන් ළඟට ගොස් මම මාගේ පියාණන් වහන්සේ හා නුඹලාගේ පියාණන් වහන්සේගෙද මාගේ දෙවියන් වහන්සේ හා නුඹලාගේ දෙවියන් වහන්සේද වෙතට නැගිමි උන්ට කියාපන්නේ ඇයට කිසිද. ආමෙන්. දැන් මෙයා දැක්කා මෙයා යේසුස් වහන්සේගේ කතා කරා. இயேசு கிறிஸ்துவனோட கண்டார். இயேசு கிறிஸ்துவனோட பேசினார். දැන් මොකද 6 සැරයක් දුවනවා ගෝලයන් ළඟට. திரும்பவும் அவர் ஓடுகிறார் சீசர்களிடத்துக்கு.
මම යේසුස් වහන්සේ මලවුන්ගෙන් උත්තාන වුණා මම දැක්කා කියලා ගෝලයන්ට කියනවා. இயேசு கிறிஸ்துவானவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்று சொல்லி அவர் போய் நான் கண்டேன் என்று சொல்லி போய் சீசர்களிடத்தில் சொன்னார். ඒගොල්ලෝ එච්චර ඒක විශ්වාස කරේ නැහැ. ஆனால் அவர்கள் அதை விசுவாசிக்கவில்லை. ගෝලයන් சீசர்கள் අවුරුදු 3මාරක් සේවය කරා. 3.5 வருடம் இயேசு கிறிஸ்துவானவர் ஊழியம் செய்தவர்கள் බයෙන් කාමරය තුල හිටියේ ඒගොල්ලන්. பயந்து போய் ஒரு காமராக்குள்ள இருந்தாங்க. ඉතින් යේසුස් වහන්සේ මලවුන්ගේ උත්තාන වූ කාරණාව මර්ගදේනා මරියාල්ට එතන මර්ගදේනා මරියාන අඳුනගත්තා. එයා ඇවිල්ලා ගෝලයන්ට කිව්වා ඒගොල්ලෝ විශ්වාස කරේ නැහැ. இயேசு கிறிஸ்துவானவர் உயிரோடு எழுந்தார்னு சொல்லி மரியாள் கண்டால் அதை போய் விசுவாசித்த இடத்துல சொன்னால் அவர்களால் விசுவாசிக்கவில்லை. 2019ට යනකොට 2019க்கு நாங்கள் ඒ வரும்போது සතියේ පළවෙනි දවසේදී வாரத்தின் முதலாம் நாளாக සන්ධ්‍යා කාලයේදී சாயங்கால வேளையிலே ගෝලයන් නැවිල්ලා කාමරය තුල ඉඳලා යාත්නා කරගෙන ඉන්නවා. அவர்கள் ජெபம் யூதர்கள் யூதருக்கு பயத்தினாங்க. பயந்து அவங்க நடுங்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். දැන් යේසුස් වහන්සේ ගැන ඒ කාලයේදී කවුරුත් කතා කරන්න එපා කියලා තිබුණා. அந்த காலத்திலே இயேசு கிறிஸ்துவானவரை பற்றி கதைக்க வேண்டாம் என்று ඒ නිසා இருந்தார்கள். මේගොල්ලන් කාමරය තුලට ඇතුල් වෙලා அதனால் அவர்கள் ஒரு அறைக்குள்ளே இருந்து යාත්නා කරගෙන ඉන්නවා. ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். ඉටපු ගමන් திடீரென்று දොරවල් ඔක්කොම වහලා கதவெல்லாம் அடைக்க ජன்னල ඔක්කොම වහලා ஜன்னலெல்லாம் மூடி මැස්සෙක්වත් ඇතුළට රින්ගන්න බෑ. ஒரு கொசு கூட வராமல் இருக்க ඒගොල්ලෝ නිස්සබ්දව அவங்க அமைதியாக යාත්නා කරගෙන ஜெபம் பண்ணிக்கொண்டு ඉන්නකොට இருந்த பொழுது ඔන්න යේසුස් වහන්සේ එකපාරට මෙතට ඇවිල්ලා ඉන්නවා. அந்த அப்படியான ஜெபித்துக் கொண்டு அமைதியாக இருக்கும் சந்தர்ப்பத்திலே இயேசு கிறிஸ்து வந்து நடுவிலே நிற்கிறார். ඒගොල්ලන් බය වුණා. அவங்க பயந்தார்கள். මේ කොහොමද වෙන්නේ? அது எப்படி நடக்கும்? ඔක්කොම වහලානේ තියෙන්නේ. எல்லாம் மூடி இருக்கிறது. දොරවල් වහලා ජනල් වහලා ஜன்னல் கதவு எல்லாம் එන්න மூடப்பட்டிருக்கிறது. පාරක් නැහැ. வருகிறதுக்கு எந்த ஒரு ரோட்டும் මේ இல்லை. යේසුස් වහන්සේ ශරීරෙත් එක්ක කොහොමද ඇතුළට ආවේ? இயேசு கிறிஸ்து அந்த சரீரத்தில் எப்படி வந்தார்? හalleluya. ஹalleluya. ඒගොල්ලෝ බය වුණා. அவர்கள் பயந்து යේසුස් වහන්සේ நடுங்கினார்கள். කියනවා බය වෙන්න එපා. இயேசு கிறிஸ்து சொல்ல பயப்படாதீர்கள். මම යක්ෂ ආත්මයක් නෙමෙයි. நான் ஒரு பிசாசின் ஆவி அல்ல. මම යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ. இயேசு கிறிஸ்து. හalleluya. ஹalleluya. එහෙමනම් කොහොමද ස්වාමීනි මේක ඇතුළට ආවේ? நீங்கள் எப்படி இதுக்குள்ளாய் வந்தீர்கள்? ඒක මහිමේ ශරීරය. அது மகிமையின் சரீரம். හalleluya. ஹalleluya. උන්වහන්සේට කොතනට යන්න පුළුවන්? அவருக்கு எந்த இடத்துக்கும் போகலாம். ඊට පස්සේ යේසුස් වහන්සේ කියනවා බය වෙන්න එපා. பயப்படாதீர்கள். ඔබට සමාදානය වේවා. உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. හalleluya. ஹalleluya. හalleluya. Hallelujah. යේසුස් වහන්සේ ඔබට අද බලලා කියනවා යා இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். බය වෙන්න එපා. பயப்படாதீர்கள். ඔබට මම සමාදානක දෙනවා කියලා යේසුස් වහන්සේ කියනවා. நான் உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ண. එයි බය වෙන්න එපා කියලා කියන්නේ ஏன் பயப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார்? ඔබ බය වෙන කාරණේ තමයි ඔබට සිද්ධ වෙන්න යන්නේ. நீங்க பயந்த காரியம் தான் உங்களுக்கு ඒක நடக்கும். තමයි බයිබලයේ කියලා තියෙනවා. அதுதான் வேதாந்தம் சொல்லுகிறது. මොනවට හරි ඔයා බය වෙනවා නම් எதுக்காவது நீங்கள் பயந்தீர்கள். ඔයාට දෙවියන් වහන්සේත් එක්ක විශ්වාසය නැහැ. நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு விசுவாசமா இல்லை. ඉතින් දෙවියන් වහන්සේට විශ්වාස කරන කෙනෙක් இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர் බය වෙන්න ඕනේ නැහැ. பயப்படக்கூடாது. මොනවටද බය වෙන්න ඕනේ නැහැ? எதுக்கு பயப்படக்கூடாது? නිකන් ඕන්න නැතුව බය වෙන්න එපා. தேவையில்லாத காரியம் වැරදක් කරන්න නැතුව බය වෙන්න එපා. பிழை செய்யாமல் යක්ෂ ආත්මයට බය වෙන්න එපා. பிசாசின் ஆவிக்கு பயப்படாதீர்கள். වැරදක් කරලා තියෙනවා නම් பிழை செய்திருந்தால் ඔයා බය වෙන්න ඕනේ. நீங்கள் பிழை செய்திருந்தால் නීතියේ අමුවට යන්නම ඕනේ. නීති අමුවට සට්ටத்துக்கு මුන්. சட்டத்துக்கு முன்பதாக நீங்கள் එතන දඬුවම් ලැබෙන්න ඕනේ. அந்த இடத்தில் நீங்க தண்டனை பெற வேண்டும். වැරදක් කරනවා නම් දඬුවමක් දුන්නෙන් පස්සේ තමයි යාට සමාව හම්බෙන්නේ. ஒரு பிழை செய்திருந்தால் அது தண்டனை பெற்று ඉතින් වැරදි කරලා තියෙනවා නම් බය වෙන්න ඕනේ. நீங்க பிழை செய்திருந்தால் நீங்கள் பயப்பட ඉතින් வேண்டும். ගෝලයන් වැරදි කරුවේ නැහැ. சீசர்கள் பிழை செய்யவில்லை. නමුත් බය වෙනවා. ஆனாலும் යේසුස් වහන්සේ කිව්වා බය වෙන්න එපා කියලා. இயேசு கிறிஸ்து சொல்றார் ඔබ பயப்படாதீர்கள். වැරදක් කරලා නැත්තම් நீங்கள் பிழை செய்யாவிட்டால் බය වෙන්න එපා. பயப்பட வேண்டாம். දෙවියන් වහන්සේ ඔයාව ආශිර්වාද කරයි. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ඉතින් යේසුස් වහන්සේ කියනවා ඔබ වැරදක් කරලා නැහැ. බය වෙන්න එපා. ඔබට මම සාමය ලබා දෙනවා කියලා යේසුස් වහන්සේ කිව්වා. நீங்கள் பிழை செய்யவில்லை, நீங்க பயப்பட வேண்டாம், நான் உங்களுக்கு சமாதானத்தை உண்டு ඉතින් பண்ணுகிறேன். ගෝලයා ඔක්කොම කාමරය තුල ඉන්නකොට சீசர்கள் எல்லாம் அந்த அறைக்குள் இருக்கும் பொழுது එක්කෙනෙක් හිටියේ නැහැ. ஒருவர் இருக்கவில்லை. කවුද යා? அவர் யாரு? කවුද හිටියේ නැහැ? තෝමා. தோமா. යේසුස් වහන්සේගේ ගෝලයා. இயேசு கிறிஸ்துவனுடைய சீசன். දැන් බලන්න යේසුස් එතන තවත් කට්ටිය හිටියේ නම් මං කියන්නම්. சிலர் இருக்கவில்லை, நான் சொல்லுகிறேன். යේසුස් වහන්සේව කුරිසිපත් කරනකොට இயேசு கிறிஸ்துவனோட சிலுவையில் அறையும் යූදාස් කාරියෝතු යක්ෂ ආත්ම පොළඹ වෙලා ගිහිල්ලා එල්ලිලා මැරුණා. யூதாஸ் காரியத்து பிசாசினால ஏவப்பட்டு அவர் தூக்கப்பட்டு එයාට අපාය. அவருக்கு நரகம். බාබීලා මැරෙන මිනිස්සු, நான் விஷம் குடிக்கிறவர்கள், අර එල්ලිලා මැරෙන මිනිස්සු, தூக்கப்படுகிறவர்கள், ගඟේ ගිහිල්ලා පෙන්නලා මැරෙන මිනිස්සු ඔක්කොම අපායට යන්නේ. ஆத்திர விழுகிறவர்கள், குளத்துல விழுகிறவர்கள். ඒ නිසා දෙවියන් වහන්සේ අනුමත දීලා නැහැ අපේ ජීවිතේ නැති කරගන්න
අපිට අනුමත දීලා නැහැ. எங்களுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் எங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்வதற்கு எந்த அனுமதியும் கொடுக்கவில்லை. එහෙම මැරෙනවා නම් මේත් ඔයාට දුකයි අනිවාර්යයෙන්ම අපායට යනවා කියලා බයිබලේ තියෙනවා. அப்படி நீங்கள் மறிப்பீர்களானால் இங்கேயும் துக்கப்படுவீர்கள், நரகத்திலேயும் කොච්චර දුක ආවොත් දරාගෙන යාත්නා කරන්න. எவ்வளவு துக்கங்கள் வேதனை வந்தாலும் ஜெபத்திலே ඔබගේ දුක දෙවියන් වහන්සේට කියන්න. உங்களுடைய துக்கத்தை අනිවාර්යයෙන්ම සමාදාන සාමයම් වෙනවා. கட்டாயமாக உங்களுக்கு சமாதானம். වැරදි තීරණ ගන්න එපා. பிழையான தீர்மானங்களை எடுக்க දෙවියන් වහන්සේගේ පාමුලට එන්න. தேவனுடைய சமூகத்துக்கு බයිබලේ කියවන්න. வேதாகமத்தை வாசியுங்கள். අඬන්න. ஜெபியுங்கள். යාත්නා කරන්න. ஜெபியுங்கள். සාමය අරගන්න. சமாதானத்தை பெற்று. හalleluya. ஹalleluya. ඉතින් මේ වෙලාවේදී යූදාස් කාර්යොත් හිටියේ නෑ. එයා මැරලා ගියා. அந்த நேரத்திலே யூதாஸ் காரியத்திற்கவலை மறித்து போனார். හොඳ වෙලාවට පේදුරු බේරුනේ. நல்ல வேளைக்கு பேதுரு காப்பாற்றப்பட்டார். දැන් මෙතන තෝමා නැහැ. இந்த இடத்திலே தோமா இருக்கு. ගෝලයන් ඔක්කොම ඉන්නවා. යේසුස් වහන්සේත් එවිලා මැද වාඩි වෙලා ඉන්නවා. சீசர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதே போல இயேசு கிறிஸ்து நடுவில் இருக்கிறார். තෝමා හිටියේ නැහැ. தோமா இருக்கவில்லை. ඉතින් මේ ගෝලයන් ඔක්කොම මොකද්ද කරේ? இந்த சீசர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? තෝමා ළඟට ගිහිලා කියනවා தோமா இடத்துக்கு போய் சொல்லுகிறார், අපි යේසුස් වහන්සේ දැක්කා. நாங்கள் இயேசு கிறிஸ்துவை கண்டோம். ඔයා මලවුන්ගේ නැගිටපුක ඇත්ත. அவர் உயிரோடு எழுப்பினது உண்மை. අපි අතගාලා බැලුවා. நாங்கள் தொட்டு பார்த்தோம். එයාගේ අතේ කකුලේ එන ගාපු ස්ථානයේ තුවාල දැක්කා අපි. அந்த ஆணியினாலே அடிக்கப்பட்ட அந்த அடையாளங்களை நாங்கள் கண்டோம். එයාගේ ඔළුවේ ඔක්කොම තුවාල තිබුණා. කසපාරවල ඔක්කොම එයාගේ ශරීරේ තිබුණා. அதே போல அவருடைய சரீரத்திலே கசையடிகள், அதே போல தலையிலே சுட்டப்பட்டதான முள்முடியின் ரத்தம் இருந்தது. අපි දෙවියන් වහන්සේ දැක්කා. நாங்கள் தேவனை கண்டோம். තෝමා කියනවා නෑ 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 මම විශ්වාස කරන්නේ නෑ. தோமா சொன்னார், இல்லை இல்லை நான் விசுவாசிக்க மாட்டேன். මම විශ්වාස කරන්නේ நான் விசுவாசிக்க மாட்டேன். මම දැක්කනම් තමයි විශ්වාස කරන්න කියලා කිව්වා. கண்டால் தான் விசுவாசிப்பேன். හalleluya. ஹalleluya. සමහර මිනිස්සු එහෙම තමයි. சிலர் அப்படிதான். බයිබලේ කියලා තියෙනවා வேதாந்தத்தில் சொல்லப்படுகிறது, උන්වහන්සේව දැකලා දෙවියන් වහන්සේ කියලා විශ්වාස කරන මනුස්සයට වඩා அவரை கண்டு விசுவாசிக்கிற மனிதனை பார்க்கலாம். දකින්න නැතුව එයා තමයි දෙවියන් වහන්සේ කියන එකන භාග්‍යවන්තයා. காணாமலே அவரை விசுவாசிக்கிறவர் தான் பாக்கியவான்கள். ආමෙන්. ஹalleluya. ඔයයි මමයි භාග්‍යවන්තයා. நீங்களும் நானும் பாக்கியவான்களாய் යේසුස් இருக்கிறோம். වහන්සේ බෙත්ලෙහෙම්ට ආපු එක අපි දන්නේ නැහැ. இயேசு கிறிஸ்து பெத்லெஹேமுக்கு வந்ததை நாங்கள் காணவில்லை. ඒ යුදවරු කුරුසියේදී උන්වහන්සේ ගාපු එක අපි දන්නේ නැහැ. யூதர்கள் சிலுவையிலே அடித்ததை நாங்கள் උන්වහන්සේ මැරිච්ච එක අපි දන්නේ නැහැ. அவர் மரித்தது எங்களுக்கு தெரியாது. තුන්වෙනි දවසේ නැගිට එක අපි දන්නේ නැහැ. மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததும் தெரியாது. නමුත් අපි බයිබලේ කියලා ආත්මෙන් වහන්සේ අපිට විශ්වාසය දෙනවා. ඒක විශ්වාස කරන නිසා අපි භාග්‍යවන්තයෝ. நாங்கள் வேதாகமத்தை வாசித்து ஆவியானவர் எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறதை நாங்கள் අපි விசுவாசிக்கிறோம். තෝමාට වඩා භාග්‍යවන්තයෝ. நாங்கள் தோமாவை பார்க்கிறோம். බලන්නකො තෝමා අවුරුදු 3මාරක් යේසුස් වහන්සේත් එක්ක සේවයට ගියා. 3.5 வருடம் தோமா இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்துக்கு போனார். එයාත් එක්ක එකට ඉඳලා කෑවා බීවා. இயேசு கிறிஸ்துவனுடைய ஒன்னாயிருந்து சாப்பிட்டு එකට குடித்தவர், හිටියේ. ஒன்றாயிருந்தவர். යේසුස් වහන්සේගේ ආස්කම් දැක්කා. இயேசு கிறிஸ்துவனுடைய அற்புதத்தை கண்டார். මෙරිච්ච මිනිසුන්ව දෙවියන්ට නැගිටිනකොට දැක්කා. இயேசு கிறிஸ்துவ மரித்த மனிதர்களை உயிரோடு எழுப்பினது. සියලු ආශිර්වාද බුද්ධි වින්දා. எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் එයා ඉන්නකොට තමයි යේසුස් වහන්සේ කිව්වා තුන්වෙනි දවසේ මලුන්ගේ නැගිටිනවා කියලා කිව්වා. அவர் இருக்கும் பொழுதே சொன்னார், நான் 3 நாள் உயிரோடு எழும்புவேன் என்றும் சொன்னார். දවස් 3ක් තමයි යේසුස් වහන්සේ නැති වුණේ එතන. அந்த 3 நாள் தான் இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் இருக்கவில்லை. සෙනිකා මතක වුණා ඔක්කොම. சட்டென்று அவர் மறந்து போனார். යේසුස් වහන්සේ දැන් නෑ ඔක්කොම ඉවරයි මම පරණ ජීවිතයට යන්න. இயேசு கிறிஸ்து இப்ப இல்ல, நான் பழைய வாழ்க்கைக்கே போறேன் என்று சொன்னார். සමහර මිනිස්සු එහෙම තමයි අදත් ඉන්නේ. சிலர் அப்படிதான் இன்னும் இருக்கிறார்கள். අර එන්නව කාලේදී හොඳ උදල්ල අර අලුත් උදල්ල වගේ කැපෙනවා. வருகிற காலத்திலே புது மண்வெட்டி போல நல்லா வெட்டுவார். ඊට පස්සේ යන්න ගෙවෙන්න ආය මම පරණ ජීවිතේටම යනවා කියලා යනවා. போக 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 அது தேஞ்சி போக போக நான் பழைய வாழ்க்கைக்கே போறேன் என்று සමහර වෙලාවට சில வேளைகளிலே අපිත් එක්ක දෙවියන් වහන්සේ නෑවාගේ සමහර ඇඟීම් වෙලාව එනවා අපිට. சில வேளைகளிலே இயேசு கிறிஸ்து எங்களோடு இல்லை என்று சொல்ல உணர்வானது எங்களுக்குள் வரும். එතකොට මොනවටද මම දෙවියන් වහන්සේ පිටිපස්ස යන්නේ මගේ කාරණා මම කරගෙන යන්න කියලා ගොඩක් කට්ටිය නෝ එහෙම යනවා. எதற்காக நான் தேவனோடு போக வேண்டும் என்று சொல்லி போற ஆட்களும் இருக்கிறார்கள். එහෙම මර්ගදෙල්ලාල් මරියල් එක සැරයක් ගිහිල්ලා බැලුවානේ. அதே போல மகளதை நான் மரியாள் ஒரு தடவை போய் பார்த்தாங்க. නෑනේ. ஆனா அந்த இடத்துல இல்ல. හරි මම ගිහලා මගේ වැඩේ බලා ගන්නවා. சரி அங்க இல்ல தானே என் வேலையை நான் பாக்குறேன். මර්ගදෙල්ලාල් මරියල් අත්හැරියේ නෑ. ஆனாலும் அவர் கைவிடாமல் නැවතත් ගියා. மீண்டுமாக போனார். හalleluya. ஹalleluya. දෙවියන් වහන්සේ බයිබලේ වචන කියලා තිනවා. வேதாந்தத்தில் சொல்வார், උන්වහන්සේව සොයනකොට තමයි හම්බෙන්නේ. அவரை தேடும் பொழுது தான் கண்டடைவீர்கள். සොයන්න. தேடுங்கள். දෙවියන් වහන්සේව සොයන්න. தேவனை தேடுங்கள். කොහෙද ඉන්නේ? எங்கே இருக்கிறார்? එයා මොනවද කරන්නේ? அவர் என்ன செய்றார்? සොයන්න ඕනේ. தேட வேண்டும். අපි විශ්වාස කරන එක නෙමෙයි. நாங்கள் விசுவாசிக்கிறது அல்ல. උන්වහන්සේ සොයනකොට උන්වහන්සේ අපිට කියලා දෙනවා මොකද්ද කියලා. அவரை தேடும் பொழுது அவர் எங்களுக்கு சொல்லுவார் என்ன හරි. செய்ய வேண்டும் என்று තෝමා ස්ථානේ නැහැ. அந்த தோமா அந்த இடத்துல இருக்கவில்லை. ඉතින්
ඒ නිසා උන්වහන්සේ තවත් සැරයක් දර්ශන වෙන්න වුණා ගෝලයන්ට. மீண்டுமாக ஒரு முறை தரிசனமாக வேண்டியதா இருந்தது இயேசு கிறிஸ்து. තව දවස් 8කින් පස්සේ 8 நாளுக்கு பிற்பாடு ගෝලයන් ඔක්කොම රැස් වෙලා ඉනවා. சீசர்கள் எல்லாம் கூடி இருக்கிறார்கள். 26 වෙනි පදයට යන්න. 26ஆம் வசனத்துக்கு வாங்க. ගෝලයන් ඔක්කොම රැස් වෙලා ඉනකොට சீசர்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கும் பொழுது තෝමාත් හිටියා. தோமாவும் இருந்தார். දවස් 8කින් පස්සේ 8 நாளைக்கு பிற்பாடு පටස් ගාලා දොරවල් ජනල ඔක්කොම වහලා තියෙනවා. යේසුස් වහන්සේ මෙතට ආවා. கதவுகள் ஜன்னல் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து டக்கண்ட இடத்துக்கு நடுவே வந்தார். එතකොටත් බය වුණා ඒගොල්ලෝ. அவர்கள் அப்பொழுதும் பயந்தார்கள். කියවන්න සිංහල භාෂාවෙන් දෙමළ භාෂාවෙන්. சிங்கள மொழியிலே தமிழ் மொழியிலே வாசியுங்கள். மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீசர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களுடைய கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். ආමේන්. ஆமென். දෙවියන් වහන්සේ එක ආත්මයක් කරි විනාශ වෙලා යන්න එක කැමති නැහැ. இயேசு கிறிஸ்துவானவருக்கு ஒரு ஆத்மா சரி அழிந்து போவதோடைய சித்தம் அல்ல. ඔබයි මමයි විනාශ වෙලා යන එක අපායට යන එක උන්වහන්සේට කැමති නැහැ. நீங்களும் நானும் அழிந்து போவது அதே போல நரகத்துக்கு போவது கர்த்தருக்கு சித்தம் அல்ல. කුරුසියේදී சிலுவையிலே දකුණ පැත්තේ එක්කෙනෙක් කුරුසියට පත් කරා වම් පැත්තේ එක්කෙනෙක් කුරුසියට පත් කරා. வலது பக்கத்திலே ஒருத்தரை சிலுவையிலே அறைந்திருந்தார்கள். இடது பக்கத்திலே ஒருவரை சிலுவையிலே මෙද යේසුස් වහන්සේ කුරුසි පත් කරා. நடுவிலே இயேசு கிறிஸ்துவின் சிலுவையிலே அறைந்திருந்தார்கள். වම් පැත්තේ එක්කෙනා යේසුස් වහන්සේට කිව්වා இடது பக்கம். இடது பக்கம் உள்ளவர் கேட்டார், ඔයා ලොකු රජතුමෙක්නේ. நீங்க பெரிய ராஜா தானே, ඔයා දෙවියන් වහන්සේ කියලා කිව්වනේ. நீங்க தேவன் என்று சொன்னார்களே, ඔයා ලොක්කෙක්නේ. நீ பெரிய ஒரு පුළුවන් නම් ඔයාව බෑරගන්න. முடியுமானால் உங்களையே நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ඔයාවම බෑරගන්න බෑ. உங்களையே காப்பாத்துக்க ආවලු අපිව බෑරගන්න. வந்துட்டாரா ආවලු අපිව ගලව ගන්න. வந்துட்டாரா ආවලු අපිට සමාව දෙන්න. வந்துட்டாராம் எங்களை சமாதானப்படுத்த. තේරුණාද? එහෙම දෙවියන් වහන්සේට ලැජ්ජාවට පත් කරා. அப்படியாய் அந்த இடது பக்கம் இருந்தவர் வெட்கத்துக்குட்படுத்தினார் இயேசு නමුත් கிறிஸ்துவை. දකුණේ පත් වෙන්න එක කිව්වා ஆனாலும் வலது பக்கம் இருந்தவர் சொன்னார், අනේ ස්වාමීනි ஐயோ ஆண்டவரே, අපි මිනිමෙරුම් நாங்கள் මිනිමෙරුවා. கொலையாளிகள், අපි සොරකම් කරා. நாங்கள் களவெடுத்தோம், අපි කරපු වැරදියට තමයි අපිව කුරුසිපත් කරලා තියෙන්නේ. நாங்கள் செய்த பிழைக்காகத்தான் எங்களை சிலுவையில் ඒක සාධාරණයි. அது சாதாரண අපිට නීතිය ඉටු වෙලා තියෙනවා. அது நீதிக்குட்படுத்தி. නමුත් පියාණනි ஐயோ ஆண்டவரே, ඔබ කිසි වැරදක් කරේ නැහැ. நீங்கள் எந்த ஒரு பாவமும் செய்யவில்லை, ඔබ වහන්සේ සුද්ධයි. நீங்க பரிசுத்தர், ඔබ වහන්සේව කුරුසියට පත් කරානේ. உங்களையே சிலுவையிலே அறைந்தார்களே. හලෙලූයා. ஹல்லேலூயா. දෙවියන් වහන්සේ ஆண்டவரே, මට සමාවෙන්න. என்னை மன்னிங்க. ඔබ වහන්සේගේ රාජ්‍යයේදී உங்களுடைய ராஜ்யத்திலே, එනකොට உங்களுடைய ராஜ்யத்துக்கு நான் வரும் பொழுது, ඔබ වහන්සේ රාජ්‍යයේදී உங்களுடைய ඔබ ராஜ்யத்துக்கு එනකොට நீங்கள் வரும் பொழுது මාව සිහිපත් කරන්න. என்னை நினைவு கூறுங்கள் என்று சொன்னார். යටාත් කමින් ඉල්වා. தாழ்மையோடு கேட்டுக்கொண்டார். හalleluya. ஹல்லேலூயா. යේසුස් වහන්සේ කිව්වා இயேசு கிறிஸ்து சொன்னார், ඔබ මගෙත් එක්ක පරදේශයේදී එන්න යනවා. என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் என்று. ඒක ආත්මයක්වත් එයාට විනාශ වෙන්න කැමති නැහැ. ஒரு ஆத்துமா கூட அழிந்து නමුත් போவதை උන්වහන්සේ එක දෙයක් බලාපොරොත්තු වෙනවා. ஆனால் ஒரு காரியம் விரும்பும், යටත්කම, தாழ்மை, කීකරුකම. கீழ்ப்படிவு. හalleluya. ஹல்லேலூயா. උඩඟුකමට දෙවියන් වහන්සේ විරුද්ධයි. பெருமை உள்ள காரியத்துக்கு යටත්කම කරන එක්කනට උන්වහන්සේ කරුණාවක් වෙනවා. தாழ்மை உள்ளவருக்கு அவர் கிருபை அளிக்கிறார். බයිබලයේ වචනය. வேதாந்தின் வசனம். ඒ නිසා එක ආත්මයක්වත් එයාට විනාශ වෙලා යන එක කැමති නැහැ. ஒரு ஆத்துமாவாவது அழிந்து போவதோடைய சித்தம் அல்ல. තෝමාගේ කතාවට එමු. தோமாவுடைய கதைக்கு வருவோம். තෝමා උදේසම යේසුස් වහන්සේ තවත් සැරයක් ආවා ගෝලන් ඉදිරියේදී. தோமாவுக்காக சீசரிடத்தில் இன்னொரு தடவை ஆமென். வந்தார். ඔබ නිසා දෙවියන් වහන්සේ ඔබ ඉදිරියේදී එයි. உங்களுக்காக உங்களுடைய ஆமென். நடுவே இயேசு கிறிஸ்து යටත්කමෙන්, தாழ்மையோடு, කීකරුකමෙන් கீழ்ப்படிவோடு ස්වාමීන් වහන්සේට කියන්න. அவரிடத்தில் சொல்லுங்க, මම පව්කාරයෙක් நான் ස්වාමීනි. பாவி ஆண்டவரே. ඇත්ත කියන්න දෙවියන් වහන්සේ. உண்மையை சொல்லுங்க. මනුෂ්‍ය ළඟට කියලා කියන්න එපා. மனிதனிடத்தில் சொல்ல ලජ්ජාවට පත් කරයි. அவங்க வெட்கப்படுத்தி දෙවියන් වහන්සේ ලජ්ජාවට පත් කරන්නේ නැහැ. தேவன் உங்களை வெட்கப்படுத்த යේසුස් වහන්සේගේ மாட்டார். පාමුලට එන්න இயேசு கிறிஸ்துவின் சமூகத்துக்கு දන ගන්න. முழங்கால் මම படியிடுங்கள். පව්කාරයෙක්. நான் பாவம் මගේ පව් දේශා වහන්සේ කුරුසියේදී ලේවේ ගුරුවා. என்னுடைய பாவத்துக்காக நீ சிலுவையிலே ඒ ලේවලින් මගේ පව් වලට සමාව දෙන්න. அந்த ரத்தத்தினாலே என்னுடைய பாவத்தை මාව සුව කරන්න. என்னை சுகப்படுத்த. මාව ආශිර්වාද කරන්න. වහන්සේ තුන්වෙනි දවසේ නැගිට කියලා මම විශ්වාස කරනවා. நீ மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினதை நான் விசுவாசிக்கிறேன். ස්වාමිනී ஆண்டவரே, මට ආශිර්වාද කරන්න කියනකොට ஆசீர்வதிங்க என்று சொல்லும் பொழுது ඔබගේ සමාවට පාපයට සමාව දීලා உங்களுடைய பாவத்துக்கு மன்னிப்பு ඔබ பெற்று උන්වහන්සේ ආශිර්වාද කරනවා. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். උන්වහන්සේ දඬුවම් දෙන දෙවියන් වහන්සේ නෙමෙයි. அவர் தண்டனை கொடுக்கிற
தேவன் அல்ல. උන්වහන්සේගේ කරුණාව සෑහේ. அவருடைய கிருபை என்றும் உள்ளது. උන්වහන්සේ කරුණාවෙන් පෝසත්. அவர் கிருபையின் ஐஸ்வர்யவானாய் இருக்கிறார். ආමෙන්. ஹalleluya. ඉතින් තෝමා උඩ තිබ්බ ප්‍රේම නිසා කරුණාව නිසා නැවත පාරක් ආවා. தோமாவின் மீது வச்சதான அன்பினாலே அவருடைய கிருபையினாலே කෙලින්ම මැදට ඇවිල්ලා කිව්වා நடுவே வந்து சொன்னார், තෝමා මේන්න. தோமாவே இங்கே வா. එහෙම තමයි කිව්වේ. තෝමා කියලා කතා කරවේ නැහැ. தோமா என்று சொல்லவில்லை. තෝමා தோமா මේ එන්න. இங்கே வா. ඇදලිවන්තයා විදියට ඉන්න ඕන ඔයා. நீ விசுவாசியை போல இரு. අන්න ඇදලිවන්තයා වගේ ඔයා ඉන්න එපා. அவிசுவாசியை போல இருக்காதே. තව සැරයක් මං කියන්නම්. இன்னொரு தடவை சொல்லுகிறேன், දෙවියන් වහන්සේගේ ඇදලිවන්තයෙක් වෙන්න. நீங்கள் தேவனுடைய விசுவாசியாய் இருங்கள். දෙවියන් වහන්සේගේ අන්න ඇදලිවන්තයෙක් වෙන්න එපා. நீங்கள் தேவனுடைய அவிசுவாசியாய் இருக்காதீர்கள். බොහෝ මිනිස්සු ඉනවා මේව තමයි. அநேகர் இப்படிதான் මම இருக்கிறார்கள். යේසුස්ගේ දරුවෙක්. நான் இயேசுவின் මම බය වෙන්නේ නැහැ. நான் பயப்பட மாட்டேன். නමුත් යේසුස් නැහැ. ஆனால் இயேசு கிறிஸ்து இல்லை. හාලෙලූයා. ஹalleluya. බොහෝ මිනිස්සු කියනවා මම ක්‍රිස්තියානි කියලා. அநேகர் சொல்லுகிறார்கள் நாங்கள் මම පරම්පරා ක්‍රිස්තියානි කියලා කියනවා. பரம்பரையாக கிறிஸ்து. නමුත් කරන වැඩ ඔක්කොම පාප වැඩ. ஆனால் செய்கிற எல்லா காரியங்களும் பாவம். එයා ළඟ දෙවියන් වහන්සේ නැහැ. එයා බොරුවට තමයි අපිට කියන්නේ. அவங்களிடம் தேவன் இல்லை, அவங்க போய்தான் சொல்றாங்க. හාලෙලූයා. අපි යටත් කමේ. நாங்கள் தாழ்மையோடு අපි கூட, දෙවියන් වහන්සේ ඉදිරියේදී ඉන්නකොට நாங்கள் தேவனோடு கூட අපිට උන්වහන්සේ සමාව දෙනවා. அவர் மன்னிப்பை கொடுக்கிறார். ඉතින් තෝමා ළඟට ආවා. තෝමා தோமாவிடத்துக்கு வருகிறார். ඔබ මාත් එක්ක සේවය කරා. நீர் என்னோடு கூட ஊழியம் ඔයා செய்தாய். මාව හොඳට විශ්වාස කරා. நீ என்னை விசுவாசித்தாய். නමුත් දැන්නේ මට තේරෙන්නේ ඔයා ඇදලිවන්තයෙක් නෙමෙයි කියලා. இப்பதானே எனக்கு விளங்குது நீ விசுவாசி அல்ல என்று. ඔයා අන්නේ ඇදලිවන්තයෙක් நீ වාගේ වෙන්නේ. அவிசுவாசியா இருக்கிறாய். ඔයා මගෙත් එක්කම ජීවත් වුණ நீ කෙනෙක්. என்னோடு கூட வாழ்ந்த ஒரு மனிதன். හාලෙලූයා. ஹalleluya. ඔබට තේරෙනවද? உங்களுக்கு விளங்குகிறதா? ඉතින් කිව්වා දෙවියන් ඔබ අන්න ඇදලිවන්ත වෙන්න එපා. ඇදලිවන්තයෙක් වෙන්න කියලා කිව්වා. இயேசு கிறிஸ்து தோமாவை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசியா இரு, அவிசுவாசியா இருக்காதே. ගෝලේ ඔක්කොම බලාගෙන ඉන්නවා. சிசரெல்லாம் பார்த்து ඉදිරියට එන්න. முன்பதாக வாங்க, ඉදිරියට එන්න. முன்பதாக வாங்க. දෝමාට කිව්වා එන්න කියලා. தோமாவுக்கு சொன்னார், දෝමා ඉදිරියට ආවා. වෙවලමින් ආවා. நடுங்கி கொண்டு வந்தார். මමද නැද්ද කියලා උඹගේ ඇඟිලි දාලා බලන්න කියලා කිව්වා. நானா என்று சொல்லி நீ என்னுடைய காயத்துக்குள் நீ கையை விரலை விட்டு பார் என்று சொன்னார். මගේ අත බලන්න කියලා කිව්වා. என்னுடைய கரங்களை பார். එනක ආපු අත බලන්න කියලා කිව්වා. என் ஆணியால் அடிக்கப்பட்டதான මේ கரங்களை දකුණු பார். අත බලන්න. இடது பக்கம் உள்ள වම් අත බලන්න. வலது பக்கம் මගේ உள்ள කකුල கையை பார். බලන්න. என்னுடைய காலை பார். මගේ සෙට් එක කරලා පෙන්නනවා. මේ බලන්න පිටිපස්සේ මගේ என்னுடைய சால்வை கழட்டி காட்டினார். කසපාරවල් 39ක් තියෙන බලන්න. 39 கசையடிகள் உருவ பலண்ட. இருக்கிறது. தலையை பார். කටු ඔටුන පළදාරත් බලන්න. எனக்கு முள்முடி சுட்டினதை பார். බල්ලා මමද නැද්ද කියලා එයා මේ අදා ගන්න. நீ பார்த்து நானா இல்லை என்று சொல்லி நீ விளங்கிக் கொள். හalleluya. ஹalleluya. මාව අත ගහලා බලන්න කියලා කිව්වා. என்னை தொட்டு பார் என்று சொன்னார். මාර්ගදලා මරියාල් අත ගන්න නැතුව විශ්වාස කරා. மகளதை நான் மரியாள் தொட்டு பார்க்காமலே விசுவாசித்தாள். මෙයා අත ගාලා හා මෙයා යේසුස් කියලා විශ්වාස කරා. ஆனால் தோமா இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை தொட்டு விசுவாசித்தார். හalleluya. ඊට පස්සේ තෝමා කිව්වා தோமா சொன்னார், කියවන්න 28 28ஆம் வசனத்தை வாசிக்க, தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே என் தேவனே என்றான். සිංහල භාෂාවෙන් එකපාර වැඳ වැටුණා. ஒரே தடவை அவர் விழுந்தார். විලගල මුලංකාල් පඩිට්ටා. පඩිට්ටා. හalleluya. Hallelujah. අනේ ස්වාමිනී ஐயோ ஆண்டவரே, මගේ තෙවිතුණී தேவனே, මට සමාව වෙන්න ස්වාමිනී. என்னை மன்னிங்க ஆண்டவரே. අනේ මගේ වැරද්දට සමාව දෙන්න. என்னுடைய பிள்ளைக்கு மன்னிங்க. එතකොට තමයි දෙවියන් වහන්සේ කිව්වේ அது அப்பொழுதுதான் இயேசு சொன்னார், නුඹ මාව දැකලා තමයි විශ්වාස நீ කරන්නේ. என்னை கண்டுதான் මාව விசுவாசித்தாய். දකින්න නැතුව මාව අදන්නා වූ දරුවන් අධික වාක්‍යවන්තය කියලා කිව්වා. என்னை காணாமலே விசுவாசிக்கிறவன் பாக்கியவான்கள். ඉතින් උන්වහන්සේ මලවුන්ගේ නැගිටින් පස්සේ ගොඩාක් කාස්කම් කරා. அவர் உயிரோடு எழும்பின උන්වහන්සේ මලවුන්ගේ නැගිටලා දවස් 40ක් ඉස්රායෙල් දේශය තුල සැරිසරියා. அவர் மரித்து 3ஆம் நாள் உயிரோடு எழுந்து 40 நாள் இஸ்ரவேல் தேசத்திலே உலாவிக் கொண்டிருந்தார். ඊට පස්සේ ගෝලයන්ත් එක්ක එකට හිටියා. அது பிற்பாடு சீசர்களோடு கூட ஒன்றாயிருந்தார். යේසුස් වහන්සේ මලවුන්ගේ නැගිටලා රොටි කෑවා. இயேசு கிறிஸ்துவானவர் உயிரோடு எழுந்து அவர் அப்பத்தை புசித்தார். ඊට පස්සේ යා එම්මාවූර් කියන ඒ ක්ලෙයප්පා කියන ගෝලයන්ත් එක්ක ගිහලා කතා කරා. எம்மா ஊரிலே கிளேப்பா என்று சொல்லப்படுகிற நபரோடு கூட பேசினார். ඊට පස්සේ උන්වහන්සේ අපොස්තල පවුල්තුමාට දර්ශනය වුණා. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தரிசனமானார். එකපාරකට 500 දෙනෙකුට වඩා උන්වහන්සේ මම මලවුන්ගේ නැගිට්ටා කියලා එයා පෙන්වුවා දර්ශනය වුණා. 500 பேருக்கு அதிகமாக இருந்தவர்களுக்கு நான் உயிரோடு எழும்பினேன் என்று சொல்லி தரிசனம். දෙවියන් වහන්සේගේ ගෝලයා යාකෝබ්ට දර්ශනය වුණා.
தேவனுடைய மனிதர் யாக்கோபுக்கு தரிசனமானார். හලෙලූයා. ஹalleluya. උන්වහන්සේ දවස් 40ක් ඉස්රායෙල් දේශයේදී ඉන්නා වූ බොහෝ මිනිසුන්ට දර්ශනය වුණා. இயேசு கிறிஸ்துவானவர் 40 நாளிலே அநேகருக்கு இஸ்ரவேலிலே தரிசனம் අදත් ඉස්රායෙල් දේශයේදී උන්වහන්සේගේ සෝනගේ තියෙනවා. இன்றும் இஸ்ரவேலிலே அவருடைய கல்லறை இருக்கிறது. ගොඩක් කට්ටිය ගිහිල්ලා බල්ලාවිලා අපිට කියනවා ඒක. சிலர் போயிட்டு வந்து எங்களுக்கு ඉතින් சொல்லுகிறார்கள் අපේ දෙවියන් වහන්සේ ජීවමානයි. எங்களுடைய தேவன் ஜீவன் உள்ளவர். හalleluya. Hallelujah. ජීවමානයි කියනවා නම් මේක තමයි යේසුස් වහන්සේ මෙරිලා තුන්වෙනි දවසේ නැගිට්ටා. ඒක නිසා තමයි යේසුස් ජීවමානයි කියලා කියන්නේ අපි. நாங்கள் ஏன் இயேசு ஜீவன் உள்ளவர் என்று சொல்லுகிறோம்? அவர் மரித்து முன்னாள் உயிரோடு இருந்து இன்னும் எங்களுக்காய் சதா காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். හalleluya. அதுதான் நாங்கள் இயேசு ඒ නිසා ஜீவன் உள்ளவர் என்று சொல்லுகிறோம். අපි බය වෙන්න ඕන. நாங்கள் பயப்பட தேவையில்லை. යේසුස් ජීවමානයි. இயேசு ஜீவன் ඔබ உள்ளவர். දෙසා මාව දෙසා උන්වහන්සේ ජීවමානයි. இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ඔබයි මමයි වාසනාවන්තයි. நீங்களும் நான் பாக்கியவான். හalleluya. Hallelujah. අද දවස් ආපු සියලු දෙනාට දෙවියන් වහන්සේගේ ආශිර්වාද ලැබෙන්න මම ප්‍රාර්ථනා කරනවා. இந்த நாளில் வந்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவானவர் ஆசீர்வதிப்பார். අපි සියලු දෙනා නැගිට සිට ස්වාමීන් වහන්සේට යාත්නා කරන්න நாங்கள் යනවා. அனைவருமாய் எழுந்திருந்து ස්තුති කරමු.